ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 டேஸ் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 15th சாப்டர் படிக்க போறோம். 15வது சாப்டர். ஓகே, கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும், புரிஞ்சுக்கலாம். ஆனா நடுநாள்ல அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் சாப்டர்ஸ் வரும். ஓகே, இப்போ நம்ம இங்க வந்திருக்கோம், ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மங்களூருக்கு வந்திருக்கோம். டெய்லி பார்த்து நல்லா சேவிச்சுக்கலாம். ஒரு தடங்களும் இல்லாம இந்த 18 டேஸ் கோர்ஸ் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இனியும் நம்ம இந்த செகண்ட் லெவல் 2 லெவல் 3 எல்லாம் போகணும். நல்லா அப்பதான் நம்ம பக்தி வளர்ந்துட்டே போகும். இதெல்லாம் இல்லைன்னா எப்போ வேணா எந்திருப்போம், எப்போ வேணா சாப்பிடுவோம், ஒன்னும் தெரியாம இருந்தது, நம்ம அஜ்ஞானத்தை இருந்தோம். இப்ப நம்ம இந்த பாதையில இருக்கிறதுனால தெளிஞ்சு வருது. ஸோ வி ஷுட் ஃபாலோ. ஒரே வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் மியூட்லேயே சொல்லுங்க. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எஸ், செல்வகுமார் பிரபுஜி நீங்க தான் எடுக்கணும் பிராணத்தி. செல்வகுமார் பிரபுஜி இருக்கிற மாதிரி படிக்கிறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனச்சலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्दे अहं श्री गुरोः श्री युगपदकमलं श्री गुरून् वैष्णवांश्च श्री रूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च च. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनोभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्ताय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरतुदेश नमः. गुरवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुभाताय कृष्णो प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी इति नामिनी. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्वामहं कृष्णं भक्तरूपस्वरूपहं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. பாபா படிச்சார் பிரபுஜி. எஸ்பெஷலி இந்த சாரஸ்வதி நாங்க ஓல்ட் டிவோட்டிஸ்ல நிறைய சரஸ்வதி தான் படிப்போம். வராது அவங்க அவ்வளவு சீக்கிரம். நமஸ்தே சாரஸ்வதே தேவே, இது அந்த அப்படி கொடுத்திருக்கிறது, எப்படி கொடுத்திருக்கோ அந்த மாதிரி நம்ம படிக்கணும். ஆனா ஜெனரலி எல்லாம் ஒரு மாதிரி கவனிக்காம எல்லாம் சரஸ்வதி தேவின்னு எல்லாம் படிப்பாங்க. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் படிச்சாங்க. நல்லா அந்த லெட்டரை பார்த்து படிச்சிருந்தீங்க. ஹரே கிருஷ்ணா. இம்ப்ரெஸ்ட் பிரபுஜி. ஆனா நம்ம கிளாஸ்ல நல்ல ஸ்லோகம் படிக்கிறான், அது நான் பார்த்தேன். ஆனா ஒன்லி வாயை திறக்க மாட்டான். என்ன பயமா என்ன தெரியாது, எல்லாம் அப்படி படிக்க தள்ளி விட்டோம்னா நல்லா படிச்சுருவான். ஒருத்தரோட நேச்சர் இல்லையா. நானும் படப்படப்படப்படாம பேசி முடிப்பேன். ஸோ ஐ எக்ஸ்பெக்ட் அதர்ஸ் ஆல்சோ டு டாக் லைக் மீ. எனிவே, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பகவத்கீதா 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள்ங்கிற அந்த வகுப்பு தான் இருக்கும். ஒன்லி லாஸ்ட் ஒரு ஃபியூ டேஸ் இருக்கு. ஸோ லெட் அஸ் என்ஜாய் தீஸ் 4 days. அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் லெவல் 2 போகிற, லெவல் 1 பண்றவாலும் இருப்பா. அது ஒரு டிஃப்ரெண்ட் ஜேர்னியா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், திரும்பி படிக்கும்போது அது வேற இது. ஃபர்ஸ்ட் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வில் பி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லையா. ஓகே, 15வது அத்தியாயத்துக்கு வந்திருக்கோம்.
இது வந்து என்னது புருஷோத்தம யோகா, உயர்ந்த நபரின் புருஷோத்தமா. பகவானும் ஒரு யோகாவை தான் படிக்க போறோம். ஆனா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், பார்க்கலாம் உங்களுக்கு எப்படி புரியாது பார்க்கலாம். அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் படிக்கிறோம். சாரி, கிருஷ்ணாவோட இந்த போட்டோ ரொம்ப கியூட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒண்ணும் இல்ல, போடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏதாவது போட்டேன்னா மறைஞ்சிடும். ஸோ ஐ டோன்ட் வாண்ட் டு டு ஸோ. அது அப்படியே வச்சிருக்கேன். ஒரு இது போட்டோ பார்த்தா ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப அழகா வரைஞ்சிருக்கா. அது எக்ஸ்பிரஷனோட இருக்கும். ஒரு போட்டோ இந்த இந்த குழந்தையோட மூஞ்சில வந்து ஒரு இது இல்லையா, ஒரு என்ன சொல்ல மஸ்தி, என்ன சொல்லுவா, மஸ்திக்கு என்ன சொல்லுவா, குறும்புத்தனம் குறும்புத்தனம் இருக்கு இந்த குழந்தையோட மூஞ்சில. ஒரு இன்குசிட்டிவ் அந்த மாதிரி. பகவான் கிருஷ்ணரோட கோபாஸ் அண்ட் கோபீஸோட எல்லாம் ஃபேஸ் எல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் கொஞ்சம் என்ஜாய் எல்லாம் பண்ணலாம் நம்ம. ஓகே, நேற்றுக்கு என்ன படிச்சோம் நம்ம, ஜஸ்ட் பரிசீலனை. குணங்களின் நிபந்தனை இதெல்லாம் பார்த்தோம் நம்ம. நிறைய குணங்களை பத்தி தான் நேற்றுக்கு அந்த சாப்டர் அப்படிதான் இருந்தது. திரும்பி வரும் நாளைக்கு நாளனுக்கு இதுதான் வரும். குணாதிசயங்கள் செயல்களின் மற்றும் இறப்பு. ஒரு ஒரு குணத்தை இருக்கிறவங்க எப்படி அவங்க எல்லாம் செயல் பண்ணுவாங்க, இறந்த அப்புறம் அவங்க எந்த உலகத்துக்கு போவோம் அதெல்லாம். முறைகளை மாற்றுதல், இந்த குணங்கள்ல இருந்து மாற்றி வந்து எப்படி போறது, பகவானை நினைத்து போகும்போது என்ன சுத்த சத்துவ நிலைக்கு போயிடுவோம். இந்த ரஜஸ் தமஸ் இது சத்வம் ரஜஸ் தமஸ் இதுல இருந்து விடுபட்டு சுத்த சத்துவ நிலைக்கு எப்படி போறது. இன்னைக்கு வந்து அத்தியாயம் 15 சுருக்கம். பொருள் உலகில் இருந்து விலகி இருத்தல். மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து எப்படி விலகி இருக்கணும், ஆன்மீக உலகின் பிரதிபலிப்பு. இங்கேருந்து விலகி போயிட்டோம்னா ஆன்மீக உலகம் எப்படி இருக்கும்னு தெரியும். புருஷோத்தம யோகம் இடமாற்றங்கள். அப்புறம் புருஷோத்தம யோகம் பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலை. புருஷோத்தம யோகம் எல்லாம் புருஷோத்தம யோகம் தான். 3 ஸ்லோகங்கள் பகவத்கீதை, வேதங்கள் மற்றும் வேதாந்த வகையான உயிரினங்களின் சுருக்கம். இது உள்ள போய் பார்க்கலாம், இப்ப எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பிகாஸ் ஃபர்ஸ்ட் ஸ்லோகால இருந்து கொஞ்சம் ஒரு புரியணும் அந்த மாதிரி. எஸ், சாந்தி மாதா படி. அந்த மாதா ஒரே ஒரு நிமிஷம். பாக்யலட்சுமி மாதா நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண படிச்சுன்னு நான் பார்த்தேனே. நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சு நான் பார்த்தேன், நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண. வெரி குட். இதான் அப்படி முள்ள முள்ள படி. படிங்க. हरे कृष्ण माताजी. श्री भगवान उवाच ऊत्वा मूलम अथ शागम अश्वत्थम प्राहुर अव्ययम संदांशि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இதுல வந்து பகவான் என்ன சொல்றார், புருஷோத்தமன் முழுமுதற் கடவுள் கூறுகிறார், மேல் நோக்கிய வேர்களையும், வேர்கள் நார்மலி எப்படி இருக்கும், ஒரு மரம் இருந்தா எப்படி இருக்கும், வேர்கள் கீழேதான் இருக்கும். ஆனா இவர் என்ன சொல்றார், வேர்கள் மேல் நோக்கியும் கீழ் நோக்கிய கிளைகளும் வேத பதங்களை வேதங்கள்னா இலையாகவும் கொண்ட ஒரு அரச மரம் தான் அஸ்வத்தாமா ட்ரீ, ஒரு அரச மரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். அப்ப என்ன புரியும் நமக்கு, இது வரைக்கும் ஒன்றும் புரியாது. ஆனா என்னன்னாக்கா நம்ம வந்து பௌதிக உலகத்துல இப்ப இருக்கோம் இல்லையா, இதோட வந்து எக்ஸாக்ட் ஆப்போசிட். இட்ஸ் ஒன்லி ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் இது ஆன்மீக உலகத்துல எப்படி இருக்கோ அதோட ரிஃப்ளெக்ஷனா நம்ம பாக்குறோம். இப்ப நம்ம வந்து ஒரு நார்மல் கண்ணால என்ன பாக்குறோம், இந்த மாதிரிதான் ஒரு அரச மரத்தை பாக்குறோம். ஆனா இது எப்படி இந்த மாதிரி இல்லை, ஆக்சுவலி இப்படிதான் இருக்கு. ஏன்னா இது வந்து ஆன்மீக உலகத்துல இந்த மாதிரி இருக்கு, இதோடு வந்து ரிஃப்ளெக்ஷன் தான் நம்ம பாக்குறோம். ஆனா மரமால அப்படி பார்க்க கூடாது. இது வந்து ஒரு நாலேஜா நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு அனாலஜி, ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து நம்ம வந்து கம்பேர் பண்றோம். எப்படி இந்த பிரம்மன் நிலை, பரமாத்மா நிலை, தெய்வம், இது கடவுள், அப்படி நம்ம ஒரு நிலையா வச்சு பகவானை நம்புறாங்க இல்லையா சில பேர். எப்படி இந்த சூரியன், ஆக்சுவல் சூரியன் ஒரு பிழம்பா இருக்கும் இது, அப்புறம் அது ஒரு வட்டம், அப்புறம் சூரிய ஒளி கதிர்கள், இந்த மாதிரி ஒரு 3 ஸ்டேஜ் இருக்கு. சூரியன் உதிச்சாச்சுன்னு சொல்லிட்டு இந்த பிரைட்னஸை பார்த்தே நம்ம சொல்லுவோம். சூரியன் இருக்கிறது எங்கேயோ உதிக்கிற, ஆக்சுவலி பார்த்தா உதிக்கவே இல்லை, அது எப்பவுமே இருக்கு. நம்ம தான் பூமி சுத்துறோம். அப்படி எல்லாம் பார்த்துட்டா சூரியன் எங்க உதிக்கிறது, சூரியன் இஸ் ஆல்வேஸ் தேர். பட் இருந்தாலும் இந்த சூரிய வெளிச்சம் வந்தாலே சூரியன் உதிச்சாச்சு அப்படிமா இல்லையா, அந்த மாதிரி. அப்ப அந்த 3 நிலையை நம்ம வந்து சொல்றா போலதான் இது வந்து இப்போ ஒரு அனாலஜியை தான். இப்ப சன் எப்படி நம்ம வந்து பகவானுக்கு அந்த 3 ஸ்டேஜ் சொல்றதுக்கு ஒரு சன்னை யூஸ் பண்ணாங்களோ, அது போல இப்ப மரத்தை யூஸ் பண்ணிருக்காங்க. இப்படி நம்ம வந்து எங்க இருக்கோம், இந்த தரமட்டத்துல இருக்கோம். இப்போ நம்ம வேதங்கள்லாம் படிச்சு, இப்ப நம்ம வந்து இந்த வேதங்கள்ல சாரி இந்த இது நம்ம இந்த தரமட்டத்துல இருக்கோம். இங்கேருந்து நிறைய
என்னது பிக்கி பிணங்கி ஒரு எல்லாம் வந்து இப்ப இவர் பிரபுஜி சொன்னபோல படிக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனா என்னவோ விடுறது இல்லை நம்மள அப்படின்னு. ஏன்னா பந்தம் பாசம் அந்த ஆசை இது எல்லாம் போட்டு நம்மளை அழுத்துறது. என்ன நம்ம அந்த இதுல சிக்கல்ல இருப்போம், வேர்ல்ட்ல வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துல இருப்போம். நம்ம அந்த மேலோட்டமா பார்த்தா புரியாது, நிறைய விஷயங்கள் நம்ம இழந்து போறோம், நிறைய விஷயத்த நம்மளால பண்ண முடியலைன்னா ஹாப்பி இதுதான் தோணும் நமக்கு. பாக்குறதுக்கு எல்லாம் ஹாப்பியா இருக்கிற போல தோணும். பட் நிறைய வந்து விஷயங்கள் பகவானை நோக்கி ஆன்மீகத்தை நோக்கி நமக்கு போக முடியாம தடங்கள் நிறைய இருக்கு. அப்ப நம்ம இங்கதான் இருக்கோம். அப்ப இங்கே விடுபட்டு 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 ஒரு ஒன்னா அப்படி பண்ணி வேதங்கள்லாம் இருக்கும். ஒரு இந்த இது இருக்குல்ல ட்விக்ஸ் குச்சி இல்லையா, அந்த அதெல்லாம் வந்து வேதங்கள். வேதங்கள் கற்று எல்லாம் பண்ணி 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 நம்ம மெதுவா இங்க இருந்து இந்த ஒரு சிடுக்கா விடுவித்து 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 இப்படி மேல வந்து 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 இந்த இடத்துல பிரம்மா இருக்கார். ஜஸ்ட் ஒரு இதுக்கு சொல்றேன், பின்னாடி இது வருது, ஜஸ்ட் ஒரு ப்ரிஃபேஸ் சொல்லிடுறேன். இங்க வந்து பிரம்மா இருக்காரு. அப்ப இன்னும் நம்ம இங்க கீழே இருக்கோம். அங்கேருந்து நம்ம விடுபட்டு விடுபட்டு ஒரு சிடுக்கா விடுபட்டு நம்ம வந்து ஆன்மீகத்துல ஓகே, நம்ம வந்து பௌதிக உலகத்துல எல்லாமே பிக்கு பிடிங்கின்னு இருக்கோம். அதெல்லாம் விடுபட்டு நம்ம முள்ள அப்படி மேல ஏறி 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 பிரம்ம நிலைக்கு இங்க வரணும். பிரம்மன் இங்க உட்கார்ந்து அந்த நிலைக்கு வந்தா அப்புறம் மேல வந்து கடவுளோட உலகத்துக்கு போறதுக்கு ஈஸி ஆயிடும். இதுதான் வந்து கன்செப்ட். ஓகே, அப்ப இதுல என்ன திரும்பி படிச்சா கொஞ்சம் புரியறதா பார்க்கலாம். அப்ப பகவான் என்ன சொல்றாரு, மேல் நோக்கிய வேர்கள். அந்த வேர்கள்லாம் எப்படி இருக்கு, ஒன்லி கீழ் போர்ஷன் மாத்திரம் பாருங்க, மேல் உள்ளது பாக்காங்க. கீழ் போர்ஷன் பார்த்தா எப்படி இருக்கு, இதெல்லாம் வேர் தான். ஒரு அரச மரத்துக்கு எப்படி இருக்கும் வேர்கள்லாம் அப்படி தொங்குமே. சோ இதுவெல்லாம் அதோட ரிஃப்ளெக்ஷன் எப்படி இருக்கு, இதுதான் வேர்கள். வேர்கள் எப்படி இருக்கு, மேல் நோக்கி இருக்கு. அப்புறம் கிளைகள் எல்லாம் கீழ் நோக்கிய கிளைகள்ல இங்க இருக்கு, கீழ் நோக்கி இருக்கு. வேத பதங்களை இலைகளாகவும், இலைகள் எல்லாம் வேதம், ஒரு வேதங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது இது ஒரு அரச மரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். அடுத்தது இது போலாம். எஸ், இது வந்து இப்போ கொடுத்திருக்கையா அதே ட்ரீ தான் இங்க பாக்குறோம். ஆனா இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. நம்ம வந்து என்ன இருக்கும், இது வந்து பயசாக்ஸ் நல்ல இப்ப நம்ம வந்து பகவத்கீதா படிக்கிற போல ஜபம் பண்ற போல நிறைய நம்ம நல்லதும் பண்ணிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் பிக்கு பிடுங்கல்ல அந்த மாட்டின்னு இருக்கோம். பிகாஸ் தெர் ஆர் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். இங்க வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கு, காது கண்ணு மூக்கு எல்லாம் நம்மள இருக்கும். பகவானோட நிலைக்கு போக விடாம எல்லாம் நம்மளை தடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம வந்து உழைக்க வேண்டியிருக்கு. நல்ல பணம் சம்பாதிச்சா தானே கொஞ்சம் நல்லா சௌரியமா இருக்கலாம். அப்ப எக்கனாமிக் டெவலப்மெண்ட்னா பணம் சம்பாதிச்சு அப்ப வேலைக்கு போகணும். வேலைக்கு எல்லாம் போகும்போது இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியுமா, எந்த ஆபீஸ்ல அலோ பண்ணுவா முடியாது. அந்த மாதிரி. அப்புறம் ரிலீஜியாசிட்டி, சென்ஸ் கிராட்டிபிகேஷன், சென்ஸை இது பண்றது, வேதிக் ஹிம்ஸ், இதெல்லாமே இங்க பிக்கு பிடிங்கி நம்ம இன்னும் கீழேதான் இருக்கோம். இதுலேருந்து மேல ஒரொன்னா விடுபட்டு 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 வந்து இங்க பிரம்மன் இருக்கார். அப்ப நம்ம மெதுவா அந்த இடத்துக்கு போகணும். இங்கதான் லிபரேஷன். ஒரு மாதிரி இங்க வந்துட்டோம்னா லிபரேஷன், எல்லாம் விடுதலை ஆயாச்சு. எல்லாம் அவா காரியம் பாத்துக்கிறா. ஐ ஹேவ் ஃபுல் டைம் ஃபார் டிவோட்டிங் டு பகவான் அப்படின்னு அந்த இது வரும்போது ஆஸ் குட் நமக்கு வந்து லிபரேட்டட் லைஃப் தான் நம்ம லீட் பண்றோம். அந்த மாதிரி எண்ணணும். ஆனா இப்போதைக்கு நம்ம இதெல்லாம் இந்த இடத்துல தான் இருக்கோம். இது வந்து கிளியரா கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேல பகவானுடைய உலகம். தட் மீன்ஸ் இந்த இது ஆக்சுவல் மரம் இருக்கிறது பகவானுடைய உலகம். இது வந்து அதோட பிரதிபலிப்பு தான் அப்படின்னு காட்டியிருக்காங்க. ஜஸ்ட் அனாலஜினா. ஓகே, அடுத்தது யார் படிக்கிறேன்? பாகியலட்சுமி மாதாஜி எங்க இருக்க? ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியுமே உங்களுக்கு, இருக்காங்களா? எங்க இருக்காங்க? நான் தான் இப்படி பார்த்தோட வேண்டியது இல்லையா? ஒரே ஒரு நிமிஷம். பாகியலட்சுமி மாதாஜி இல்லையா? பபிதா மாதாஜி எனக்கு கண்ணுக்கு தெரியலையே. இருக்காங்க மாதாஜி, அவங்க இருக்காங்க. ஆன் பண்ண மாட்டேங்கிறாங்க, அன்மியூட் பண்ண மாட்டேங்கிறாங்க. பிஸியா இருப்பாங்களா இருக்கும். சரி, எனக்கு எப்படி தெரியும் இல்லையா எல்லாரும். ஆனா when I'm calling at least they should be on the seat. அப்போது பதிலாவது சொல்லலாம். சித்ராதேவி மாதாஜி படிங்க. சித்ராதேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதஸ்தோர்த்வம் பிரஸ்ருதாஸ் தஸ்ய சாகா குண பிரவருத்தா விஷய பிரவாளாக அதஸ்ச மூலான் யனுசந்தாதானி கர்மானு பந்தீனி மனுஷ்ய லோகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு, மரத்தின் கிளைகள்லாம் என்னது இந்த மாதிரி இதெல்லாம் கீழ் நோக்கி இருக்கு சொன்னீங்க இல்லையா? இந்த மரம் இல்ல, இந்த இப்ப நம்ம வந்து மேல ட்ரங்க் இருக்கு, இங்க இவர் இருக்கார், பிரம்மன் இருக்கார். இதெல்லாம் என்னது நம்ம இங்க இருக்கோம். அந்த ட்விக்ஸ் எல்லாம் இருக்கு, வேதங்க மந்திரங்கள்லாம் படிச்சு நம்ம இங்க இருக்கோம். அப்படியே மெதுவா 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 போனோம். இந்த பிரான்சஸ், இதெல்லாம் பிரான்சஸ் தானே கிளைகள். கிளைகள்லாம் என்னது முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்ட
முக்குணங்கள், இயற்கை முக்குணங்கள், அதான் ரஜோகுணம், சத்தோகுணம், தமோகுணம். அதால அதுலதானே கட்டுன்னு இருக்கோம் நம்ம. சோ அது வந்து இட் இஸ் கோரிலேட்டட் டு முக்குணங்கள் இந்த எல்லா பிரான்சஸ். அப்புறம் மேல் நோக்கி, இதெல்லாம் எப்படி மேல் நோக்கி இருக்கு. மேல் நோக்கி இருக்கும், கீழ் நோக்கி இருக்கும். அது இருக்கேன். ஏன்னா சத்துவகுணம் பார்த்தீங்கன்னா அது மேல் நோக்கி மேல போறா போல இருக்கும். நம்ம ஏதோ பகவத்கீதை எல்லாம் படிக்கிறோம், நல்ல ஸ்லோகம் பண்றோம், நிறைய ஜபம் பண்றேன். நம்ம இப்ப ஹெரமன் பிரபு சொல்றப்ப அது சர்ப்ரைஸ். மூணு டைம் பண்றேன், 4 டைம் பண்றேன், ஃபர்ஸ்ட் லெவல்ல பண்றதே அதிசயம் தான். சோ அந்த மாதிரி பண்ணதுக்கு அவரால் முடியறது. இப்ப ஃப்ரீ டைம் இருக்கு சொல்றாரு, இருந்தாலும் இன்ட்ரெஸ்டும் வரணுமே. சோ அவர் வந்து இந்த மாதிரி சில கிளைகள்லாம் மேல போகும், சில கிளைகள்ல கீழே வரும். அந்த மாதிரி சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அது பொறுத்து சில மேல போறதா கீழே இருக்கான்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் அந்த முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றது. அப்புறம் உபக்கிளைகள், அதுதான் அந்த ட்விக்ஸ் நினைக்கிறேன். பிரான்சஸோட சின்ன அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன பிரான்சஸ் இருக்குமே, அது வந்து புலனின்ப விஷயங்களாகும். நம்மளுடைய எல்லாம் கண்ணு, காது, மூக்கு எல்லாம் இருக்கே, அது வந்து அந்த விஷயங்கள். அப்ப அதுல எல்லாம் நம்ம வந்து ஈடுபட்டுன்னு தானே இருக்கோம் இல்லையா. ஃபுல்லாலாம் துறவி ஆகலையே நம்ம. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் இது அட்டாச்மெண்ட் இப்பதான் இருக்கு. அப்ப அதெல்லாம் தான் அந்த ட்விக்ஸ். அது பக்கத்துல இருந்து உபக்கிளைகள். இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள். அது எப்படி இந்த நம்ம புலன்கள் எல்லாம் வந்து கீழ் நோக்கி போகும். ஏன்னா நம்மள திரும்பி கீழே அழுத்துறது. புலன் இன்பமெல்லாம் நம்ம வந்து அதை கிராட்டிஃபை பண்ண பார்த்தோம்னா நம்ம திரும்பி கீழே தான் நம்மளை அழுத்திண்டே போகும். சோ அந்த மாதிரி கிளைகள் இருக்கு. கீழ் நோக்கி செல்லும் வந்து இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. கீழே போற வேர்கள் எங்க இருக்கு, இதுல வேர்கள் வேர்கள்னு சின்ன சின்ன வேர்கள் இருக்கும். அது வந்து இதெல்லாம் நம்ம கிராட்டிஃபை பண்றோம். இதெல்லாம் நம்ம சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்மளை திருப்திப்படுத்திக்கிறோம் இல்லையா. அதுதான் வந்து பலநோக்கு செயல்களால் பந்தப்பட்டு நம்ம திரும்பி கீழே போயிட்டுதான் இருக்கும். இதுல மேல வரத்துக்கு இந்த கிரந்தங்கள் எல்லாம் படிச்சு, உபநிஷத் எல்லாம் படிச்சு, வேதங்கள் எல்லாம் படிச்சு இப்படி மேல வர பாக்குறோம். அந்த முக்குணங்கள் நம்மள தள்ளுறது, திரும்பி நம்ம கண்ணு, காது, மூக்கு இந்த சென்ஸ் ஆப்ஜெக்டை வச்சு அதுக்கு திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம ஒரு முயற்சி எடுக்கும்போது என்ன திரும்பி கீழே விழுறோம், திரும்பி மேல போறோம், கீழே விழுறோம். அந்த மாதிரி இருக்கு. இந்த போட்டிருக்க ஒரு மாதிரி. இந்த மரத்தின் கிளைகள் ஜீவாத்மாக்களை குறிக்கின்றன. மரத்தின் கிளைகள் ஜீவாத்மாக்களை குறிக்கின்றன. தளிர்கள் புலன்களின் பொருள்களை குறிக்கின்றன. மேல் நோக்கி உயரும் கிளைகள் இருப்பின் உயர்ந்த தளங்கள் வரை நீட்டிக்கின்றன. அதே சமயம் கீழ்நோக்கி கிளைகள் மனிதர்கள், விலங்குகள் மற்றும் கீழ்நிலை இனங்களின் விமானம் வரை நீண்டு பிணைப்பு கர்மாவால் ஆளப்படும் மனிதர்களின் உலகில் வேரூன்றி இருக்கின்றன. வெரி டெக்னிக்கல். ஓகே, கொஞ்சம் பேசிக்கா நீங்க படிச்சுங்கோ. அப்படி இன்னும் வரும் ஒரு ஸ்லோகத்தை ஒண்ணுன்னா இன்னும் புரிஞ்சுட்டு. இது வந்து இப்ப ஆன்மீக உலகம், பொருள் உலகம், இந்த ஜட உலகம் எப்படி டிஃபரன்ஸா இருக்கு பார்க்கலாம். ஆன்மீக உலகத்துல எப்படி இருக்கும், நிரந்தர, அது வந்து நித்திய உலகம். இந்த ஜட உலகம் எப்படி, இது உண்மையானதுதான் இருக்கு, ஆனா வந்து தற்காலிகமானது. ஏன்னா பிரளயம் வந்து அழிஞ்சுக்கிட்டோம். மேல பகவானோட உலகம் அழியவே அழியாது. அங்க வந்து பெர்மனண்டா ரிசைட் பண்ணலாம். அங்க வந்து உண்மையான காதல் இருக்கும், உண்மையான ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் டுவர்ட்ஸ் காட். வேற யார் இருக்கா, பகவான் தான் இருக்காரு. பகவான், ராதா ராணி எல்லாம் இருக்காங்க. சோ அந்த மாதிரி பகவான் பேர்ல நல்ல அன்பும் இது இருக்கலாம். அங்க இங்க நமக்கு எல்லாம் அன்பெல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு காரியம் ஆகிறதுக்கு ஒரு காமம் தான் இருக்கு, காமம் தான் இங்க. இங்க எல்லாம் காதல்லாம் கிடையாது. இங்க வந்து ஏதோ காரியமானமா அப்போ ஒரு பாடி டு பாடி சம்பந்தத்துக்கு அவ்வளவுதான் இருக்கு. ஏதோ ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், ஃப்ரெண்டு மூலமா எனக்கு ஏதோ காரியம் ஆகுதுன்னா அவன்கிட்ட நல்லா பேசி, அப்புறம் ரொம்ப தேங்க்ஸ், ஏன்னா அவன் மூலமா காரியமும் ஆகும், அவனுக்கு நம்ம மூலமா ஏதோ காரியமாகும். அதனாலதான் ஃப்ரெண்ட். நம்ம இந்த உலகத்துக்கு அப்படிதான். நான் உனக்கு வந்து ஹெல்ப்பா இருக்கேன்னா நீ எனக்கு ஹெல்ப்பா இருந்தாதான் ஃப்ரெண்ட்ஷிப். இல்லாட்டா நான் மாத்திரம் உனக்கு பண்ணிட்டு இருக்கணுமா, அந்த மாதிரி இங்க எல்லாம் அந்த மாதிரி. இந்த உலகம் அப்படிதான். அப்போ இது வந்து காமம் தான், இங்க காதல்லாம் கிடையாது. அது வந்து அங்க எப்படி உண்மையான மகிழ்ச்சி, எப்போ மகிழ்ச்சியா இருக்க முடியும். இங்க வந்து தற்காலிக மகிழ்ச்சி, குறுகிய காலத்துக்கு ஒரு மகிழ்ச்சி, திரும்பி ஒரு இது வந்துடும், பிரேக் வரும், திரும்பி வந்து ஒரு துக்கம் வரும். இந்த மாதிரி உலகம் தான் இது, பொருள் உலகம். இது மாதிரி இந்த அர்த்தம் மாத்திரம் இல்லை, பாக்கி எல்லாமே அதர் தேன் ஆன்மீக உலகம், அதர் தேன் பகவான் உலகம், இது கௌலோக பிருந்தாவனை தவிர பாக்கி எல்லா உலகம், மேல 6 உலகம், கீழே 7 உலகம், எல்லாமே பொருள் உலகம் தான், ஜட உலகம் தான். அப்புறம் வந்து உண்மையான உறவுகள் இங்க வந்து தற்காலிகமான உறவுகள் தான். அங்க வந்து சோகம் இல்லை, இங்க சோகம் மட்டுமே உள்ளது. 4 உண்மையான பிரச்சனைகள் அங்க இல்லை. என்னது, பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். அங்க ஒரு வாட்டி போயிடுச்சுன்னா அங்க நேச்சுரலி ஸ்தூல சரீரமோட போக மாட்டோம். அங்க எல்லாம் சூக்ஷ்ம சரீரம், ஆத்மாவும் சூக்ஷ்ம சரீரம் தான் அங்க இருக்கும். சோ அங்க வந்து பிறப்பு இறப்பல் கிடையாது. ஏன்னா ஆத்மா டசன்ட் டை அட் ஆல். அங்க வந்து பெர்மனண்டாவே நம்ம இருக்கோம். அங்க அதனால ஒரு உடல் இருந்தாதானே பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் எல்லாம் வரும். அங்க அது கிடையவே கிடையாது. ஆனா இங்க 4 உண்மையான பிரச்சனைகள் உள்ளன.
பிறப்பு இறப்பு முதுமை நோய் இது கண்டிப்பா இந்த உலகத்துல இருக்கும். எஸ், இது குழந்தையோட ட்ரெயின் பண்ணிருக்கேன். அப்ப என்ன ஒரு நாய் என்ன பண்ணுவோம், ஒரு வேற ஒரு நாய் வந்து கொடுத்துனா நம்ம ஏரியால வந்து கொடுத்தா இதுவும் குறைக்கும் அதுவும் குறைக்கும். என்ன குறைக்கிறது, இது என்னோட ஏரியா நீ இங்க வந்த அதுன்னு சொல்லும், இது என்னோட ஏரியா என்ன இல்ல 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 இது என்னோட ஏரியா அப்படி இப்படின்னு சண்டை போட்டுமா இருக்கும். உண்மையில் இந்த பகுதி 2 பேருக்கும் சொந்தமானது இல்லை. இது யாரோட இடத்துல இருக்கோம், நம்ம எல்லாம் டெம்பரரியா வந்திருக்கோம். ஜெயில போட்டா போல நம்ம இருக்கோம். இங்கேருந்து நமக்கு வந்து கோலோகம் தான் போகணும். நம்மளே ஒரு ஜெயில தான் இருக்கோம். இதை போயிட்டு நம்மளோட நம்ம வீடு நம்ம மனைவி நம்ம எல்லாம் என்னோட சொல்லிட்டு இருக்கோம். எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா நம்ம இருக்கோம்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும். அப்ப இது இன்னுமே நம்மளோட வந்து சொந்தமானது இல்லை. இதெல்லாம் ப்ரொப்ரைட்டர் ஓனர்ஷிப் யாரோட, பகவான். அப்புறம் நாம் இங்கு தற்காலிகமாக இருக்கிறோம் என்ற உண்மையை மறந்து விடுகிறோம். இந்த சொத்து எனக்கு சொந்தமானது பெருசா என்ன போர்டுல போட்டுக்கலாம், ஒரு ஸ்டாம்ப் பேப்பர்ல இருக்கும், ஏதாவது சம் டாக்குமெண்ட்ல இருக்கும், நம்மளோட பேர்லாம் இருக்கும். இவன் போயிடுவான். அப்ப இந்த வீடியும் சேர்த்து போட்டுடுவாளா, இல்லையே. அந்த வீட்டுல வந்து இருக்கிறவா இருப்பா, சண்டை போட்டுண்டு இது என்னோட சொத்து இதெல்லாம் உண்டே, கோர்ட் கேஸ் அதெல்லாம் நடக்கும். அப்ப இவன் இருக்கிறது வரைக்கும் என்ன நினைக்கிறேன், இதெல்லாம் என்னோட அப்படின்னு. அவனே எத்தனை நாள் இருப்பான் தெரியாது. சோ இது ஒண்ணும் இதெல்லாம் டெம்பரரி தான். அப்ப இது நம்ம வந்து என்னுடையது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாமே பகவானுடைய இடத்துல நம்ம இருக்கோம். அது வந்து நமக்கு பெர்மனன்ட் அட்ரஸ் இஸ் பகவானோட அட்ரஸ் தான். இதெல்லாம் டெம்பரரி. எஸ், தவறான கர்வத்தின் முடிவு என்னை ஒரு முட்டாள் என்று அழைக்க எவ்வளவு தைரியம். இந்த ஈகோ, இங்க வந்து நமக்கு ஈகோ இருக்கு. அப்ப வந்து ஈகோல கத்துறான், வந்து ஒரு முட்டாள் என்று அழைக்க அவனுக்கு எவ்வளவு தைரியம் அப்படின்னு. ஆனா அது ஒரு நான் டிவோட்டி அப்படி சொல்லுவான். ஆனா டிவோட்டியா இருக்கிறவன் என்ன சொல்லுவான், எஸ் நான் கிருஷ்ணரின் அடைக்காலத்தை விட்டு இங்கே துன்பப்படுகின்ற ஒரு முட்டாள் தான். யாரோ முட்டாள் சொன்னா ஆமா கரெக்ட் தான், நான் முட்டாள் தான், இந்த உலகத்துல வந்து உட்கார்ந்து இருக்கேனே பெரிய முட்டாள் தான் நான் அப்படின்னு. சோ தவறான கர்வத்திலிருந்து விடுதலை எப்படி, பகவானோட இது ஈகோல எப்போ இல்லாம இருக்கும், பகவானோட தியானத்துல வந்து நம்ம ட்ரூ நம்ம செல்ஃப் என்னது, நாம்னா என்னது அது தெரிஞ்சுக்கணும்னாக்கா இந்த கர்வம் எல்லாம் விட்டு போயிடும், ஈகோ எல்லாம் விட்டு போயிடும். we will be rock bottom, டோட்டலா நம்ம சரண்டர்ல இருப்போம். உண்மை தெரியறது வரைக்கும் இந்த இதுல இருப்பேன், மாயையில சிக்கிட்டு. நான் அதிபுத்திசாலி என்பதால் இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறேன் இருக்க, எல்லாருக்கும் அது ஒரு இருக்குமே. நல்ல சம்பளம் கிடைச்சது, நல்ல ஜாப் கிடைச்சாலே ஒரு பெருமை வந்துடும். பத்தியா இவ்வளவு பெரிய ஜாப் எனக்கு கிடைச்சு, என்ன தேர்ந்தெடுத்திருக்கான், எனக்கு எவ்வளவு கேலிபர் இருக்கு, நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ், அதனால எனக்கு எடுத்திருக்கான், எனக்கு வந்து ஜாப் கொடுத்திருக்கான். அதை சம்பாதிச்சப்ப கேட்கவே வேண்டாம், பார்ட்டி என்ன கூத்து என்ன எல்லாம் நடக்கும். சோ அவன் வந்து அந்த நினைக்கிறான், என்ன பிரமையில இருக்கான், நான் வந்து அதிபுத்திசாலி, இந்த புத்திசாலித்தனம் கொடுத்ததே பகவான் தான். அவரே ஒரு ஸ்லோகால சொல்றாரு 10 11. அப்ப இது இவ்வளவு பணம் சம்பாதிச்ச என்னால அப்படின்றாங்க. பகவான் மாயையிலிருந்து விடுதலை ஆன பக்தாஸ் எப்படி சொல்லுவான், என்னிடம் இருப்பது கிருஷ்ணாவின் கருணையின் காரணமாகும், அவரோட கிரேஸ் இருக்கு எனக்கு கிடைச்சது, எல்லாமே கிருஷ்ணா, எனக்கு ஒண்ணும் கிடைக்கலைன்னாலும் கிருஷ்ணாவோட கிரேஸ் எனக்கு வேண்டாம், அது வந்து எனக்கு வந்து பொருந்தாது அதனால கொடுக்கலை, அந்த மாதிரி எண்ணத்துல இருக்கும். அப்புறம் தவறான சங்கம். யாரு தவறான சங்கம், என் மனைவி என் குழந்தை என் உறவினர்கள் எல்லாம் நம்மளாம் அப்படிதான் இருக்கும், ஒரு குடும்பத்துல இருக்கும். அதை போயிட்டு நம்ம வந்து தவறான சங்கம் சொல்ல முடியுமானாக்கா ஆக்சுவலி அதுதான் ஃபேக்ட். இப்ப அம்மா அப்பா எல்லாம் அது மாதிரிதான் இருந்திருக்கோம், அண்ணா தம்பி தங்கை அக்கா எல்லாம் கூட்டு குடும்பமா நல்லா சின்ன குழந்தையா இருக்கும், அப்படி இருந்திருக்கோம் நம்ம ரொம்ப ஹாப்பியா. இப்ப யாரு எங்க இருக்காங்க, அம்மா அப்பா போய் சேர்ந்திருப்பாங்க, மோஸ்ட் ஆஃப் இது சொல்றேன், எல்லாரையும் சொல்றேன். போனோமா நம்ம கூட போனோமா, when they were there அப்படி we were loving. அவங்க போனாங்க, நம்ம இருக்கதானே இருக்கோம், சாப்பிடதானே செய்யறோம், சந்தோஷமா தானே இருக்கும். அப்ப அந்த மாதிரி அப்ப இதெல்லாம் வந்து சங்கம் நம்ம வாழ்க்கிட்டுதான் நம்ம உயிரே இருக்குங்கிறதெல்லாம் பொய். that is not the fact. என் மனைவி என் குழந்தை என் உறவுகள், ஓகே மனைவி எதில் இவன் போயிடுவோம் முதல்ல, இல்ல மனைவி போயிடுவா, அடுத்து ஒரு ஆளுக்கு இருக்கதான் வேணும். அதே குழந்தை, அந்த குழந்தை இருக்கிறது வரைக்கும் ஏபிசிடி படிக்கிறது வரைக்கும் நம்ம கையை பிடிச்சிட்டு நம்ம சொன்னபடி கேட்போம். ஒரு மாதிரி வளர்ந்து பெருசானப்ப அவனோட குடும்பம்னு பார்த்துட்டு சோ எல்லாம் அவ்வளவுதான். இந்த என்னது பௌதிக உலகத்துல இதுதான். அதனால இதெல்லாம் இந்த சங்கம்லாம் ரிலேட்டிவ்ஸ் ஆர் மை வைஃப் மை ஹவுஸ், இதெல்லாம் வந்து பொய்யான சங்கம். அப்ப என்ன நிரந்தரமான சங்கம் என்னது, உண்மையான சங்கம் கடவுள் தான். அவர் தான் நம்மளை காப்பாற்ற போறாரு, அவர் தான் எல்லாமே பார்த்துட்டு இருக்கார். பகவானை சேவை பண்றதுதான் பெஸ்ட். முதல்ல இருந்தே அந்த ஒரு ஞானத்தை பெற்றுட்டோம்னா நமக்கு வந்து துக்கம் வராது. நம்ம வந்து we will not feel dejected or disappointed, இதெல்லாம் வராது. we will understand the fact. எப்பவுமே கடவுள் தான் நம்ம கூட இருக்க போறாரு. எஸ், பபிதா மாதாஜி 3 and 4 படிச்சுக்கோங்க. हरे कृष्ण माताजी। नरूपम अस्येह ततोपलप्यते नान्तो न शान्ति न च संप्रदिष्टा अश्वत्थं येनं सुविरुड मूलम् असङ्कशस्त्रेण दृढेन चित्वा ततः पदं परिमार्गितव्यम् यस्मिन् तदा न निवर्तन्ति भूयः तं एव शात्यं पुरुषं प्रपद्ये
यदा यद प्रवृत्तिः परस्पृता पुराणी. हरे कृष्ण माताजी. இது வேற மீட்டர்ல கொஞ்சம் பெருசா இருக்கு இல்லையா, வேற மீட்டர்ல படிச்சா அது அப்படியே ஃபால் இன் பிளேஸ். ஓகே. இம்மரத்தின் உண்மை உருவம், இப்போ மரத்தை கம்பேர் பண்ணிக்கலாம். இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இப்ப நம்ம என்ன பாக்குறோமோ அந்த மாதிரி உருவம் கிடையாது. இது வந்து கம்பேர் பண்றாங்களே அது. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகிறது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். இந்த மரம் என்னது, இந்த பந்தம் பாசம் எல்லாம் இருக்கே, இது வந்து எதால வந்து வெட்டி, இது வந்து எங்க ஆரம்பம் எங்க முடிவும் ஒண்ணும் தெரியாது. எங்க எல்லாமோ வேரூன்றி இருக்கும். அதனால நான் இப்படி இருக்கேன், இதனால இப்படி இருக்கேன். ஒண்ணுமே பௌதிகத்திலே நமக்கு வெளிப்பட்டு வரவே முடியாது. நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னு தெரியல. there are so many things நம்மள வந்து முன்னுக்கு போக விடாம தடுக்கும். முன்னுக்குன்னா ஆன்மீகத்தை அது தடுக்கும் நம்மள. சோ அது வந்து அப்ப என்ன பண்ணோம், எந்த ஒரு ஆயுதத்தால அதை வந்து கட் பண்ணோம். இது பற்றின்மை. யார்கிட்டயும் வந்து ஜாஸ்தி பற்றின்மை இல்லாம, பற்று இல்லாம, பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ எங்க கோலோகம் பகவானோட காட்ஸ் அபோர்ட் இப்படிதானே நம்ம சொல்றோம். இங்கிலீஷ்ல எல்லாம் அப்படிதான் சொல்றோம். தமிழ்ல சொல்லும்போது கொஞ்சம் அது என்ன அப்படின்னு சொல்றாங்க, பிருந்தாவனம் சொல்றா அப்படி இப்படின்னு சொல்றோம். ஆனா காட்ஸ் அபோர்ட் இங்கிலீஷ்லயும் அப்படிதான் சொல்றான். சோ அது வந்து அந்த பகவானுடைய உலகம் எப்படி, அங்கேயிருந்து நம்ம திரும்பி வரமாட்டோம். ஒரு வாட்டி அங்க போயிட்டோம்னா ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ்ல ஹோம், அங்க போயிட்டோம்னா திரும்பி விளையாட வரமாட்டோம். திரும்பி ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர் நான் திரும்பி விளையாடுறேன்னு வருவோமா, மாட்டோம். ஆனா உட்கார்ந்து இருக்கோம், 98ல உட்காந்துருக்கோம். 99ல ஒரு பாம்பு, அது என்னது, நம்ம பக்தி எல்லாம் பண்ணாம இருந்தோம்னா அந்த அடுத்த 1 தான் போடுவோம். அந்த 1ல இருந்து திரும்பி அந்த பெரிய மலைப்பாம்பு கடிச்சு திரும்பி நம்ம வந்து இந்த 5ல வந்து விழுவோம். திரும்பி புழு பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைஃபா எடுத்து ஹியூமன் ஃபார்ம் எப்போ வரப்போறதோ காத்துன்னு தான் இருக்கும். ஆனா இப்ப நல்ல ஹியூமன் ஃபார்ம்ல நல்ல பக்தி மார்க்கத்துல இருக்கும். நிறைய இப்ப நம்ம சௌரியமா இருக்கு. இப்ப நமக்கு கலியுகத்துல ஹியூமன் ஃபார்ம் எடுத்ததுல வெறும் பஜனை பண்ணா அந்த ஒரு என்ன ஸ்லோகம் சொல்லி ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொன்னாலே நமக்கு வந்து முக்தி கிடைக்கிறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு. சாரி. ஓகே. அதன் பின்னர் அப்போ என்ன இருக்கு, நம்ம வந்து இப்போ ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. திரும்பி யாரோ வழிக்கு விழறதுக்கு நினைப்பாங்களா, இல்ல. அப்ப இனிமே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட எஸ் ஐ ஷுட் ஒரு ஜாக்பாட் அடிச்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம 2 போட்டாலும் சரி 3 போட்டாலும் சரி ஹோமுக்கு தான் போகும், இல்ல 6 போட்டாலும் ஹோமுக்கு தான் போகும். இல்லையா, அந்த இது ஆடுவோமே இந்த இது, அதுக்கு சொல்றேன். இது பசங்களுக்கு அந்த சொல்லி எனக்கு அதே பழக்கம், அந்த எக்ஸாம்பிள். சோ அது வந்து நம்ம ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் மாதிரி. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானே சரணடைய வேண்டும். இப்பவே சரணடைஞ்சது அங்க போனோம். அங்க போயிட்டு என்ன சர்வை ஒன்லி. அங்க போயிட்டு என்ன ஆயெல்லாம் கால் மேல கால் போட்டு எல்லாம் உட்கார முடியாதா, வந்தாச்சு, இலக்கு வந்தாச்சு, இனிமே இங்க வந்து மஜா பண்ணலாம் அப்படிலாம் இல்லை. அங்கேயும் போயிட்டு பகவான் சாட்சாத் நம்ம கண் முன்னாடி இருப்பார். அப்போ அவருக்கு சேவை பண்றதுக்கு இன்னும் ஒரு நல்ல ஆர்வத்தோட நம்ம பண்ணுவோம். இப்போ படத்துலயும் நம்ம வந்து பிரம்மையில இப்படி வந்து நினைச்சு பண்றோம், ஒரு ஸ்மரணம் பண்ணி நம்ம அவரை நினைக்கிறோம். அங்க வந்து கண் முன்னாடியே நிற்பார். சோ அந்த மாதிரி அந்த இடத்துல போனோம். யாரை வந்து யார்கிட்ட வந்து சரணடையணும், யாரிடம் இருந்து எல்லாம் விரிவடைகிறதோ, எங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ அவரை வந்து அந்த பரமபுருஷ பகவானை நாம் சரணடைய வேண்டும். அப்ப இந்த பௌதிக உலகத்துல இருந்து எப்படி எதை வச்சு வெட்டணும், பற்றின்மையா வெட்டணும். சரவணஜதி மாதா படி லாங் மீட்டர் மானமோகா சித சங்க தோஷ அப்படி படிங்க. நிர்மாணமோகா ஜித சங்க தோஷ அத்யாத்ம நித்யா வினிவృత్త காமா துவந்தைர் விமுக்தா சுக துக்க சம்ஹை கச்யந்த்ய மூடா பதம் அவ்யயம் தத். ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்னது, நிர்மாண மோகம்லாம் இருக்கக்கூடாது. சித்தசங்க தோஷா, ஓகே, பொய்யான கர்வம், மாயை என்னும் பொய்யான சங்கம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவர்கள், நித்தியத்தை புரிந்து கொள்பவர்கள், பொருள் காமத்திலிருந்து விடுபட்டவர்கள். பொருள் காமம்னா புரிஞ்சல, ஜட பொருள்ல என்ன இருந்தாலும் அதுல எல்லாம் அந்த அட்ராக்ஷனே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்து மகிழ்ச்சி மற்றும் துயரத்தின் இருமைகளில் இருந்து விடுபட்டவர்கள். எவ்வளவு ஸ்லோகம் இது வருதுல, நானே நினைச்சேன் ஒரு நாளைக்கு அனாலிசிஸ் பண்ணி சிமிலர் ஸ்லோகெல்லாம் எழுதி வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய சிமிலர் இந்த இருமைகளிலிருந்து விடுபடுறது நிறைய ஸ்லோக்கால வந்தாச்சு.
ஓகே, மகிழ்ச்சி மற்றும் துயரத்தின் இருமைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள் மற்றும் தடையின்றி பரமபுருஷரிடம் சரணடைய தெரிந்தவர்கள் அந்த நித்திய ராஜ்யத்தை அடைவார்கள். அந்த மாதிரி உள்ளவாதான் அந்த ராஜ்யத்தை அடைய முடியும். எப்படி? பொய்யான சங்கம். இதெல்லாம் இப்ப நம்ம இருக்கிற உலகத்துல எல்லாம் பொய்யான சங்கம் தான். சின்ன வயசுல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பா, அதுக்கப்புறம் பார்த்தா வேற யாரோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மாறிண்டே வரும். இதெல்லாம் இப்ப என்ன, இதெல்லாம் சங்கமா? இதெல்லாம் சங்கம் முடியாது. பகவானுக்கிட்ட இருக்கிற ஒரு ரிலேஷன் தான் பெர்மனன்ட் ரிலேஷன். அதுதான் நாடி போனா நமக்கு. பாக்கி எல்லாம் வந்து இதுதான். அதுக்கு ஒண்ணும் இது கிடையாது. என்னது, வி ஷுட் நாட் கிவ் இம்பார்ட்டன்ஸ். அப்புறம் பொருள் காமத்துல இருந்து விடுபடணும், மகிழ்ச்சி மற்றும் துயரத்திலிருந்து இருமைகளிலிருந்து விடுபடணும், மற்றும் தடையின்றி பகவானோட வந்து கண்டினியூஸா நமக்கு வந்து இப்போ 18 days கோர்ஸ் இருக்குன்னா 19th day ரிலாக்ஸ் பண்ணணும் கிடையாது. 19th day ஆல்சோ. அதனால நாங்க நிறைய கோர்ஸ் எல்லாம் வைக்கிறோம். ஈவன் 19th day எல்லாம் பிரபுஜி என்னண்டி பிரபுஜி இந்த இது பிரிட்ஜ் கோர்ஸ்னு வைப்பார். பிரிட்ஜ் கோர்ஸ்ல நீங்க அட்டென்ட் பண்ணலாம். இங்கிலீஷ்ல இருக்கும். இந்த சயின்டிபிக்கா வந்து he will explain in such a way யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நல்லா புரிஞ்சு வரும். சரி, எல்லாருமே யங் தான். வந்து என்ன சொல்றது, புராண காலத்தோட அந்த மாதிரி எல்லாம் கதையெல்லாம் சொல்லாம பிராக்டிக்கலா என்ன இருக்கு, இது எப்படி இப்போ போயிட்டு இருக்கு 8 காலுக்கு இருக்கும். அது வந்து ஸ்பிரிச்சுவல் என்னோ அந்த மாதிரி டாபிக்ல அவர் இன்னும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. மார்னிங் 7:15 இருக்கு. நிறைய இன்பிட்வீன் these people keep taking. எப்பெல்லாம் டைம் இருக்கோ அது we just conduct. இமிடியேட் எங்களுக்கு தெரிய கூட செய்யாது. கிளாஸ் அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துடும். நிறைய குரூப்ல இருக்கோமா, then you just join. அது கேட்டுட்டே நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், வீட்டு வேலையும் பண்ணலாம். ஆனா ஃப்ரீயா இருக்கணும். அப்கோர்ஸ் நம்ம வந்து வேற நமக்கு வந்து பொறுப்பெல்லாம் இருந்தா பண்ண முடியாது. அந்த மாதிரி ஃப்ரீயா இருக்கிறவங்க எல்லாம் அட்டென்ட் பண்ணலாம். சோ உங்களுக்கு 18 டேக்கு அப்புறமும் இந்த மாதிரி கோர்ஸ் எல்லாமே அதெல்லாம் கோர்ஸ்னா என்ன, சும்மா ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு இருக்கும். இல்ல ஒரு வாரத்துக்கு ஒரு ஷார்ட் கோர்ஸ் சர்டிபிகேட் எல்லாம் கிடையாது. சும்மா கேட்கறதுக்கு தான். நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவருக்கு தெரியாததெல்லாம் கேட்கலாம், கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் கேட்கலாம். அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி வந்து பகவானோட இந்த இது அப்புறம் இந்த நம்மளுக்கு ப்ராப்பரா ஒரு கரிக்குலமே ஓபன் பண்ணியிருக்காரு அவர். சோ அந்த மாதிரி அவர் IIT கிராஜுவேட் இல்லையா, அப்ப அவருக்கு எல்லாரும் படிக்கணும். எல்லாரும் அவர் நல்லா படிச்சுதான் அவருக்கு ஈஸியா IIT மார்க் கிடைச்சு போயிட்டார். நம்மள எல்லாமும் படினா இந்த ஏஜுக்கு அப்புறம் படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஸ்லோகம் எல்லாம் பைஹார்ட் பண்ணோம்னா கஷ்டமா இருக்கு. அதனால வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் அவர் கிரியேட் பண்றாரு. சரி, அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்து நம்மளும் எல்லாம் ட்ரை பண்ணணும். அதனால யாரெல்லாம் இது வரைக்கும் நான் level 2 போறதுக்கு பயந்துன்னு இருக்கேன் அப்படின்னா எல்லாரும் அட்டென்ட் பண்ணலாம். Absolutely no problem. என்ன இப்போ ஹேண்ட் ரைஸ் படிச்சுட்டா போல அதுவும் படிச்சு விடலாம். கூகுள் ஃபார்ம் ஃபில் அப் பண்ணலாம். கொஸ்டின் ஆன்சர்ல எழுதிட்டு கூகுள் ஃபார்ம்ல போடணும். தட் ஆல்சோ யூ வில் லேர்ன். நதிங் நோ இது. அப்புறம் மற்றும் தடையின்றி பரமபுருஷரிடம் சரணடைய தெரிந்தவர்கள் அந்த நித்திய ராஜ்யத்தை அடைவார்கள். எந்த நித்திய ராஜ்யம்? பகவான் இருக்கிற உலகம், கோலோக விருந்தாவன். அது பிரபுபாத போட்டோ போட்டிருக்காரு. எஸ். அப்புறம் 15.6 படிங்க மாதாஜி, விஜயா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ந தத் பாசயதே சூர்யோ ந சஷாங்கோ ந பாவஹ யத் கத்வா ந நிவர்தந்தே தத்தாம பரம மம. ஹரே கிருஷ்ண. உங்களுக்கு கான்பிடன்ஸா இல்ல, உங்களுக்கு தோன்றது என்னால தெரியாது அப்படின்னு. கான்பிடன்ஸ் எப்ப படிக்கும் போதுதான் வரும். ஓகே, நல்லா படிச்சது பாருங்க. ஒன்லி சூரியோ சொன்னாலும் அது சூரியோ அந்த ஷ வந்து இதுதான் ஷ. இது வந்து தமிழ்ல டிஃபரன்ஸ் இல்லையா, சர்க்கும் ஷக்கும். சஷாங்கம் தான் சொல்லணும். இங்க சூரியன் சொல்லணும். அந்த ஓகே மாதாஜி. ஓகே, இப்ப இது என்னது அந்த பரம வாசஸ்தலம், அந்த பகவானோட உலகம் எப்படி இருக்கான்? சூரியனாலோ சந்திரனாலோ அதான் சூரிய ந பாசயத்தே சூரியம், சூரியன் வெளிச்சமால அது வந்து பிரகாசமாச்சு. ந சஷாங்கோ, சசினா என்னது இது மூன் லைட்டால கூட எங்க பிரகாசம் வராது. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ பாவக்கனா ஃபயர், நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதும் இல்லை. அங்க ஒரு வாட்டி போயிட்டோம்னா we are not coming back. இதெல்லாம் பகவத்கீதால எழுதியிருக்கேன். நோ குக்ட் அப் ஸ்டோரி. இது அந்த காலத்துல அவ படிச்சுட்டு இருக்கா, இன்னைக்கு நம்ம படிக்கிறோம். இன்னும் வரப்போற ஜெனரேஷன்ஸ் இதுதான் படிக்க போறான். சோ இட் இஸ் ஆல் குக்ட் அப் ஸ்டோரினா யாரு குக் பண்றது இல்ல, பகவான் எழுதி வச்சதுதான் நம்ம இத்தனை வருஷமா நம்ம படிச்சோம். அர்ஜுனன் படிச்சதுதான் நம்மளும் படிச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி சூரிய பகவானுக்கும் சொல்லி கொடுத்திருக்காரு. சோ இதெல்லாம் என்னன்னாக்கா அந்த ஃபேக்ட் தான். சோ இது வந்து அந்த உலகம் பகவான் கோலோக விருந்தாவன் எப்படி இருக்குனாக்கா, அவர் இருக்கிற அந்த தேஜஸ்ல எல்லாம் ஒளிமயமா இருக்கும். வந்து இருட்டு கிடையாது. எந்த நேரமும் வந்து பிரைட்டா இருக்கும். எந்த நேரமும் சந்தோஷம், ஹாப்பி அந்த மாதிரி இருக்கும். அங்க ஒரு வாட்டி போச்சுன்னா திருப்பி வந்து இந்த பௌதிக உலகத்துல வந்து நம்ம வந்து பிறவி எடுக்க மாட்டோம். இது போட்டிருக்கு. எஸ், அந்த இடம் நல்லா ஒரு ஹாப்பி மூமெண்டா இருக்கும்.
எஸ், அப்ப ராதாகிருஷ்ணா தான் இருப்பாங்க. எஸ், 15.7. ममैवांसो जीवलोके जीवभूत सनातनः मनसष्टान இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. இந்த நிபந்தனைக்குட்பட்ட உலகில் வாழும் உயிர்வாழிகள் எனது நித்திய துண்டு துண்டான பாகங்கள். we are all part and parcelக்கு தமிழ்ல அப்படி போட்டு துண்டு துண்டான part and parcel of the Lord. நம்ம எல்லாம் பகவானோட அம்சங்கள் தான். பகவான் பெரிய தீப்பிழம்பு மாதிரி இருக்கான்னு அதுக்கு முன்னாடி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அதுக்கு மேல இந்த தீ பொறி போகுமே சின்ன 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 சின்னதா, அந்த குவாலிட்டி நமக்கு, அப்ப பகவானோட குவாலிட்டி அதுல இருந்தானே வந்திருக்கும். சோ பகவானோட குவாலிட்டி நம்ம கிட்ட இருக்கு. அவர்கிட்ட என்னெல்லாம் அப்பலன்ஸ் இருக்கோ எல்லாம் நம்ம கிட்டே இருக்கு. ஆனா இந்த நிபந்தனைக்கு உட்பட்ட உலகில் வாழ நம்ம ஒரு கட்டுண்ட ஆத்மாக்கள். நம்ம 3 மோட்ஸ் மெட்டீரியல், இந்த சத்துவகுணம் ரஜோகுணம்ல கட்டுன்னு இருக்கிறதுனால உலகில் வாழும் உயிர்வாழிகள் எனது நித்திய துண்டு துண்டான பாகங்கள். நம்ம எல்லாருமே அப்படி இருப்போம். ஆனா பந்தனைக்குட்பட்ட வாழ்க்கை காரணமாக அவர்கள் மனது உட்பட 6 புலன்களுடன் மிகவும் கடினமாக போராடுகிறார்கள். நம்ம இந்த உலகத்தை பிறந்ததுனால என்ன பண்றோம், மனசு அண்ட் இந்த புலன்களை வச்சு ரொம்ப கடினமா போராடுறோம். பகவானை நினைக்கணும், ஒரு நேரம் நினைக்கிறோம், நிறைய நேரம் நினைக்க மாட்டேங்கிறோம். திரும்பி என்ன இந்த இதுல பழுன்னு இருக்கோம் நம்ம திரும்பி. அப்போ அதுல இருந்து பகவானே சொல்றேன், எல்லாருமே என்னோட இதுதான், என்னது பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் அவரோட ஒரு அங்கத்துல தான் வந்திருக்கும். அப்ப நமக்கு எல்லாம் அவரோட எல்லா ஒப்பலன்ஸ், அவருக்கு எவ்வளவு ஒரு தேஜஸ் இருக்கோ எல்லாம் நம்ம கிட்டே இருக்கும். ஆனா நம்ம பந்தப்பட்டு இருக்கிறதுனால இங்கே குரோதம், வெறுப்பு, விருப்பு இதுலயே சிக்கி மேல போறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இப்பதான் பகவத்கீதா படிக்கிறோம், ஆன்மீகத்தை வந்திருக்கோம். ஆனா திரும்பி ஒரு ஸ்டெப்பா வச்சு இப்ப லெவல் 2 லெவல் 3 பண்ணிட்டே போகும்போது என்ன சிக்கெல்லாம் இந்த விடுபட்டு போயாச்சுன்னா ஒரு வாட்டி இந்த ஸ்டேஜ் விடுபட்டுட்டோம்னா இங்கதான் நம்மளோட தடங்கள் இருக்கும். அப்புறம் ஒரு வாட்டி அப்புறம் இங்கே போய் அப்புறம் போச்சுன்னா அப்புறம் பாதை ஸ்மூத்தா போயிடும். then there will be no looking back. நம்ம பாதை ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும், போயிட்டே இருக்கலாம். ஆன்மீக உலகத்துக்கு இது ஒரு டிபிக்ஷன் தான் போட்டிருக்கேன். பட் அதர்வைஸ் ஐம் சேயிங் இட் will be a very smooth flow. அதை நினைச்சுதான் நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் ப்ராக்டிக்கலாவே நம்ம அதை அனுபவிக்கலாம். எனக்கே அதிசயமா இருக்கு 5 லெவல் எப்படி கிராஸ் பண்ணணும் அப்படின்னு பண்ணிட்டோம். ஆனா இட் வாசன்ட் ஈஸி. ஆனா நிறைய தடங்கள் இருந்தது. இருந்தாலும் எத்தனையோ கிளாஸ் எனக்கு தான் அட்டென்ட் பண்ண முடியும். ஆனா எல்லா இது குவிஸ் இந்த ஆன்சர்ஸ் எல்லாம் அசைன்மெண்ட் இருக்கா, அதெல்லாம் கொஞ்சம் லேட்டா அட்டென்ட் பண்ணுவேன். சம்திங் என்னவோ பண்ணி முடிச்சுட்டேன். அப்படி முடிச்சுட்டேன்னா திரும்பி வரும். இப்போ அனாலிசிஸ் மாதிரி கொடுப்பா, யாரு எங்க தேரல. இப்ப நிறைய பேர் என்னோட கிளாஸ்ல 60-70 பேருக்கு மேல படிக்கிறாங்க. அது போல நிறைய கிளாஸ் பண்ணிட்டு அந்த ஃபர்ஸ்ட் லெவல், நாங்களாம் ஃபர்ஸ்ட் லெவல் தான் இருப்போம். அதுல யாரு 80% பாசிங் மார்க், அதுல கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னா you have to re-attempt again அந்த லெவல்ல. ஓகே, சோ இந்த 6 புலன்களுடன் மிகவும் கடினமாக நம்ம அங்க போராடி இருக்கோம். ஆனா மெதுவா மேல வர என்ன ஆயிடும், விட்டு போயிடும். அப்புறம் பகவான் மறக்காம இந்த நிலையில நம்ம போயிட்டே இருக்கோம். இங்கதான் வந்திருக்கு. அதான் பார்த்தேன், ஏதோ சாப்டர்ல வந்திருக்கேன். ஓகே, உயிரினங்கள் தரத்தில் ஒன்றே. நம்ம குவாலிட்டி வைஸ் we are all the same. பகவான் ஒரு இந்த மாதிரி ஃபயர் இந்த எனக்கு எப்போ அந்த பிக்சர் அப்படியே மைண்ட்ல இருக்கும். நான் எந்த சாப்டர்ல இருக்கிறேன், இந்த சாப்டர்ல தான் இந்த உயிரினங்கள் நம்மள உயிர்வாழிகள் எப்படி தரத்தில் ஒன்று. பகவானோட தரம் தான் நமக்கிட்டயும் இருக்கும். ஃபயர்னா ஒரு சூடு இருக்கும், ஒரு பிரைட்னஸ் இருக்கும், நமக்கிட்டயும் அதே தான் இருக்கு. ஆனால் அளவு குறைவானது. நம்ம கிட்ட அத்தனை ஆப்லன்ஸ் இல்ல. பகவான் இஸ் மோர் குவாலிட்டி வைஸ் சேம், குவான்டிட்டி இஸ் மோர். கிருஷ்ணா யாரு, சச்சிதானந்த. இதே போல ஓஷன் அப்படின்னு காட்டியிருக்கா, ஒரு கடல்ல நம்மளாம் ஒரு துளி, என்ன சொல்றாங்க, டிராப் தான். நம்மளாம் ஒரு டிராப் மாதிரி இருக்கும். ஆனா அந்த டிராப்லயும் அதே உப்பு இது இருக்கும், உப்பு சுவை இருக்கும். கடல்ல உள்ள தண்ணிக்கும் உப்பு சுவை இருக்கும். அவர் கடல் மாதிரின்னா நம்மளாம் ஒரு டிராப், கடலோட ஒரு டிராப் மாதிரி. 2 எக்ஸாம்பிள் கொடுத்தோம். எஸ், அடுத்தது சரவண ஜோதி மாதா படி. हरे कृष्णा माताजी। शरीरं यत् अवाप्नोति यच्चापि युत्क्रामदीश्वरः गृहीत वैदानि संयादि वायुर्गन्धान् इवाशयात्। हरे कृष्णा माताजी। காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் ஒரு உயிர்வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். அப்படின்னா நாட் ஓன்லி சோல் மாத்திரம் போறது இல்லை, உணர்வு தான் சொன்னேன். இந்த ஃபால்ஸ் ஈகோ, அப்புறம் என்னது மைண்ட், இன்டெலிஜென்ஸ் எல்லாமே சேர்த்துதான் ஒரு பாடியில இருந்து விடுபட்டு வேறொரு பாடி போறதுன்னா கோஸ். சோல் மாத்திரம் போறது கிடையாது, இது சூக்ஷ்ம சரீரமும் அது கூட தான் போகும், கோஸ் அலாங் வித் சூக்ஷ்ம சரீரம். சோ அது என்ன பண்றது, போட்டிருக்கு உடல் அந்த ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு
வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை பெற்று ஏற்பதாக இதனை கைவிடுகிறான். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதாக இதனை கைவிடுகிறான். புரியல. திரும்பி வந்து I think what is இங்க இங்கிலீஷ் இருக்கு. The living entity is in the material world carries his different conceptions of life from one body to another, as the air carries the aromas. Thus he takes one kind of body and again quits it to take another. அதுதான் அர்த்தம். நான் இதுதான் நினைச்சேன். ஆனா என்ன பண்றோம், நம்ம வந்து ஒரு பாடி எடுத்துட்டு இருக்கோம், திரும்பி இன்னொரு பாடி தான் இங்க எடுத்துட்டு இருக்கோம். நமக்கு இங்க வேண்டவே வேண்டாம், நம்ம தான் போனோமே. ஆனா என்ன பண்றோம், திரும்பி இங்க வந்து பாவ புண்ணிய கணக்கெல்லாம் பண்ணி திரும்பி இங்க வந்து வேற ஒரு பாடி எடுத்து நம்ம இங்கேயே உடனே ஏற்பதாக இதனை கைவிடுகிறான். அந்த கைவிடுகிறான் என்னன்னு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. குவிட்ஸ் அண்ட் அகைன் குவிட்ஸ் இட் டு டேக் another. ஒரு பாடியில இருந்து இன்னொரு பாடிக்கு தாவிட்டு இருக்கான். இதே இந்த சுழற்சியில அவன் இருக்கான். இட்ஸ் நாட் இன்னும் பியாண்ட் அந்த இது பகவானோட உலகத்துக்கு போறதுக்கு அவன் ட்ரை பண்ண மாட்டேங்கிறான். பட் நமக்கு எல்லாம் இப்ப அறிவு வந்திருக்கு, கரெக்டான பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம், நம்ம புரிஞ்சுட்டு இருக்கோம். ஸோ வி ஷுட் கிராஸ். இதெல்லாம் நம்ம வந்து சுத்த சத்த நிலையில வந்து நம்ம இதை வந்து கிராஸ் பண்ணிட்டு போகலாம். எஸ், கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க. हरे कृष्ण माता जी. பிரபுஜி படிங்க. श्रोत्रम चक्षु स्परणम च रसनम स्पर्शम च रसनम क्राणम एव च अधिष्ठाय मनश्चायं विषयान् उपसेवते. हरे कृष्ण. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். அப்படின்னா இப்ப நம்ம ஹியூமன் பீங்கா இருக்கும், அடுத்த ஜென்மம் எடுத்தோம்னா we don't know இந்த ஜென்மத்தை என்னெல்லாம் பாவ புண்ணியம் பண்ணிட்டு இருக்கோமோ accordingly we'll get another body. இப்ப அடுத்தது வந்து நாயா பிறந்துட்டோம், அதுக்கு இருக்கிற மாதிரி கண்ணு, அதுக்கு எப்படி ஒரு மூக்கு வேணுமோ அது ஒரு மூக்கு தான் போட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட வித இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண்ணு, அந்த மாதிரி. இப்ப எந்த கவ் ஃபார்ம்னாக்க இந்த மாதிரி இருக்கும், உடல்ல இந்த மாதிரி இருக்கும், கண் அப்படி இருக்கும், மூக்கு அப்படி இருக்கும். அப்படி கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். அது அக்கார்டிங்லி வேரிஸ், ஒரு உடம்புக்கு தகுந்தா போல அது வந்து மாறுது. இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். ஒரு பசுக்கு என்ன விஷயங்கள் புலனின்பம் விஷயங்கள் இருக்கோ அந்த மாதிரி அவன் வந்து அதை அனுபவிக்கிறான். ஒரு நாய்க்கு என்ன புலனின்பம் இருக்கும், அது நாய்க்கு நாயா ஃபார்ம் ஆயிட்டோம்னா அந்த புலனின்பம் நம்ம அனுபவிப்போம், அந்த மாதிரி. எஸ், அப்புறம் 15.10 மணி பிரபுஜி படிங்க. हरे कृष्ण माताजी. माताजी. उत्क्रामन्तं स्थितं वापि उन्नानं वगुणान्यतं विमूढनानुपश्यन्ति पश्यन्ति ज्ञानचक्षुषः. हरे कृष्ण माताजी. முட்டாள்கள், ஆனா என்ன, இந்த மாதிரி முட்டாள்கள்லாம் இருக்காங்க. யாரே முட்டாள்கள்? முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. முட்டாள்கள்னு யார் இந்த 2 years முன்னாடி நம்ம எல்லாருமே, அட்லீஸ்ட் என்னோட நான் சொல்றேன், நான் முட்டாளதான் வந்தேன். எனக்கு தெரியாது இவ்வளவு எல்லாம் டீப் மீனிங் இருக்குன்னு தெரியாது. ஆனா இதுல வந்தப்பதான் ஓஹோ இப்படி எல்லாம் ஒரு மீனிங் இருக்கா அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம எல்லாருமே அஜ்ஞானத்துல தான் இருந்தோம். இப்ப இது படிக்க இருக்கும். இப்ப இந்த ஒரு ஆளோட எக்ஸாம்பிள் கொடுத்தா, இஸ் a car mechanic. He knows only about the mechanism of the car. அவன் பக்தியில இல்லைன்னா இந்த மாதிரி. அப்ப இந்த மாதிரி மனுஷன் நிறைய பேர் இருக்கா. பௌதிக உலகத்தை அவன் என்ன வேலை பண்றோன்னு சம்பாதிக்கணும், வேலை பண்ணணும், சம்பாதிக்கணும், அதுலயேதான் இருப்பானே தவிர ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாம இருக்கும்போது என்ன ஆகும், அவனுக்கு இதெல்லாம் புரியவே புரியாது. அவன் எல்லாம் தான் முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்றோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தில் கீழ் எத்தனை உடலை அவன் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். சத்தகுணமா ரஜோகுணமா இந்த முக்குணங்கள் எப்படி தாக்குறது, அதனால அவன் வந்து அந்த மாதிரி பிஹேவ் பண்றான், அந்த மாதிரி ஒரு எண்ணமோ அவனுக்கு அதை பத்தி தெரியாது என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். இப்ப ஞானத்தை பயிற்சினா என்ன அர்த்தம், இந்த மாதிரி கிளாஸ் அட்டென்ட் பண்ணாதான் ஞானம் வரும் இல்லையா? somebody has to teach us. அப்ப என்ன, ஒருத்தர் பேரா இப்ப எல்லாம் பகவத்கீதா கிளாஸ் எல்லாம் வச்சிருக்கா. பட் ஆத்தென்டிக் பிளேஸ்ல நம்ம போகணும்.
அந்த மாதிரி போச்சுன்னா என்னது ஆத்தென்டிக்னா எப்படி தெரியும் அப்படின்னாக்கா இதுதான் பரம்பரை சிஸ்டமா அந்த இது என்னது குரு பரம்பரை மாதிரி அந்த மாதிரி ஒரு இடத்துல சொல்லி கொடுக்குறாங்களோ அது வந்து ப்ராப்பரா இருக்கும், கொஞ்சம் கலப்படம் இல்லாம அந்த மாதிரி இருக்கும். அதனாலதான் நம்ம பகவத்கீதா வந்து ஆஸ் இட் இஸ், நம்ம வந்து தமிழ்ல என்ன கொடுத்துருக்கு, உண்மை உண்மை கரெக்டா எப்படி இருக்கோ அதேதான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பா. சோ அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு தான் வந்து இதெல்லாம் தெரிய வரும். பயிற்சி பெற்றுள்ளானோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். அதர்வைஸ் முட்டாளா இருந்துருவோம். 15.11 யார் படிக்கிறாள்? பனிபிரபுஜி நீங்க படிக்க போறலாம். சித்ரா தேவி மாதாஜி படிங்க. விஷயம் படிக்கிறேன் மாதாஜி. கூப்பிட்டு எங்க போனல் நீங்க? மாதாஜி படிக்கிறதா? நீங்க படிங்க மணி பிரபுஜி. அப்புறம் பாக்யலட்சுமி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பாக்கலாம். அழகா ஹேண்ட் ரைஸ் பண்ணினாலே பிரேயர் பண்ணும்போது. யதந்தோ யோகின சைனம் பஷ்யந்த்யாத்மன் யவஸ்திதம் யதந்தோ அப்யக்ருத்தாத்மானோ நைனம் பஷ்யந்தை அதேசதஹ தசா திசேதசா. மாதாஜிக்கு தான் பேட் பண்ணும். பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். ஆன்மீகவாதிகளுக்கு ஆன்மீகவாதினா எல்லாம் ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சுட்டு இருக்கோமே, நம்ம இதெல்லாம் வந்து கரெக்டா புரியறது. ஏன்னா நம்ம இப்பதான் படிக்கிறோம், இன்னும் ஃபுல்லா புரிஞ்சிருக்கு சொல்ல முடியாது. திரும்பி அடுத்த கிளாஸ் திரும்பி ஜாயின் பண்ணோம். இப்ப பாக்யலட்சுமி மாதால 1 வருஷமா ஜாயின் பண்ணி படிக்கிறாங்க. நிறைய நாலேஜ் இருக்கு மாதாஜிக்கு. நான் மாதாஜிட்டு சொல்லியிருக்கேன், நீங்க டீச்சரா வாங்க மாதாஜி, எங்களுக்கு உங்களை மாதிரிதான் ஆளுநர் வேணும். ஹரே கிருஷ்ணா. அப்போ இது வந்து தன்னுணர்வில் நிலை பெற்று, தன்னுணர்வுனா இது கரெக்டா நம்ம யாரு, நம்ம சோல், நம்ம பாடி இல்ல அந்த மாதிரி தெரிஞ்சுட்டு யார் இருக்காங்களோ அந்த மாதிரி உள்ள ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக அவங்களாலதான் காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண முடியாது, காண இயலாது, அவங்களால முடியாது. ஏன்னா ப்ராப்பர் கைடன்ஸ் இல்ல, புரிஞ்சுக்க மாட்டாங்க. எஸ் பாக்யலட்சுமி, 1 நிமிஷம் சித்ராதேவி மாதாஜி, பாக்யலட்சுமி மாதாஜி படிக்கணும். ஹேண்ட்ரைஸ் பண்ணல மாதாஜி, நான் சொன்னேன் உங்களை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி இடையில என்னோட செல்லு இதாயிடுச்சு மாதாஜி. அன்னோன் எரர்னு வந்துருச்சு மாதாஜி. கொஞ்ச நேரம் ஃபங்க்ஷன் பண்ணல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத் ஆதித்ய கதம் தேஜோ ஜகத் பாஸ்யதே அகிலம் யஸ் சந்திரமசி அச்சானௌ தத் தேஜோசி விக்தி மாமகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. சூரியன் பிரகாசம் வைக்கிறது யாரு? பகவான். அவங்களை மியூட் பண்ணிடுறேன் மாதாஜி, அப்பலே சத்தம் வருது, மியூட் பண்ணிடுறேன். மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடம் இருந்துதான் வருகிறது. நம்ம 10th 11th படிச்சாச்சு. திரும்பி அவர் சொல்றாரு, ஆதித்யர் சூரியனோட பிரகாசமும் எங்கிட்ட வருது, சந்திரனோட பிரகாசம், அப்புறம் என்னது நெருப்பின் பிரகாசமும் இருக்கு, ஹீட்டும் இருக்கு. எல்லாமே பகவான். ஹீட் மாத்திரம் ஏன் விட்டுட்டேன்? அதுவும் அவர் தான். ஹீட் அந்த நெருப்புல உள்ள ஹீட்டும் பகவான் தான் கிரியேட் பண்றாரு, இருக்கு அதோட தன்மை. அதுவும் வந்து என்னிடமிருந்தே வருகிறது. சித்ராதேவி மாதாஜி படிங்க. தாம் ஆவிஷ்ய ச பூதானி தாராயாம் யகம் ஓஜசா உஷ்ணாமி சௌஷதீஹ சர்வாக சோமோ பூத்வா ரசாத்மஹ. சர்வாக வரைக்கும் முடிச்சிடலாம். உஷ்ணாமி சௌஷதி சர்வாக சோமோ பூத்வா ரசாத்மஹ. அப்புறம் என்ன சொல்றா? நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன், எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. இதெல்லாம் 11th சொல்லியிருக்கார். இவ்வளவு ஸ்லோகமா சொல்லலை. வி அண்டர்ஸ்டுட். ஒரு கிரகத்திலையும் அவர் தான் இருக்கார். அது நெப்டியூனா இருக்கட்டும், யுரானஸா இருக்கட்டும், மார்ஸா இருக்கட்டும், தமிழ்ல என்ன சொல்றோமோ தெரியாது, எந்த பிளானட்டா இருக்கட்டும் எல்லாத்தையும் அவர் தான் இருக்கார். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெறுகின்ற ஒரு ஆர்பிட்ல கரெக்டா போயிட்டு இருக்குன்னா அவரோட சக்தினால். ஏன் அங்க மாத்திரம் ஆக்சிடென்ட் ஆகுது இல்லைன்னா அங்கே போயிடும் உலகம். இங்கதான் நினைச்சா அந்த கார் வந்து டேஷ் எடுத்து ஸ்பீட் ஓவர் ஸ்பீடு அப்படி இப்படின்னா அங்கெல்லாம் பகவான் கரெக்டா ஓரணும். அது அந்த ஆர்பிட்ல எப்படி சுத்தணுமோ, பூமி எப்படி சுத்தணுமோ அந்த டைம்ல தான் சுத்தி ரொட்டேஷனா இருக்கட்டும், ரெவல்யூஷனா இருக்கட்டும், எவ்ரிதிங். அதே போல காந்த இழுப்பு என்னது, இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவுதான் இருக்கு. எல்லாம் கரெக்டா நம்ம இந்த சூரியன்ல இருந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கோமோ கரெக்டா அந்த டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கும். கொஞ்சம் நெருங்கி போனோம்னா போச்சு, பொசுங்கிடுவோம். கொஞ்சம் தூரம் போச்சுன்னா இதாயிடும், ஃப்ரீஸ் ஆயிடுவோம்.
கரெக்டா இதெல்லாம் பகவான் கரெக்டா வச்சிருக்காரு. அதனால இந்த இதுல வந்து ஹியூமன் பீங்கே நம்ம சர்வை பண்றோம் பிகாஸ் ஆஃப் தட். இடத்துல ஹியூமன் பீங் இருக்குன்னா என்ன, அது வந்து சாதகமா இருக்கு நம்ம. இது எல்லாமே பகவானுடைய கிருபையில தான் நடக்கிறது. அந்த பாதையில் நிலை பெற்றவன நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வாழ்ந்துகிறேன். இது ஒண்ணு புதுசு நம்ம படிக்கிறோம். வாழ்வு ரசம் அது வந்து இப்போ இது வந்து எல்லா காய்கறிகளுக்கெல்லாம் அதுக்கு ஒரு ரசம் இருக்கு இல்லையா? வாழ்வு ரசம்னா என்னது? அதுக்கு ஒரு உயிர் இருக்கு அண்ட் அது ஒரு டேஸ்ட் இருக்கு. எல்லாமே பகவான் கிட்டே தான் வந்திருக்கு. இந்த ஸ்லோகத்தை அது கொடுத்துருக்கு. ஐ எம் த ஜூஸ் and thereby supply the juice of life to all vegetables. நான் இவ்வளவு நாளா நினைச்சுன்னா போட்டோசிந்தசிஸ் இப்படிதான் நம்ம சயின்ஸ்ல எல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? வந்து கிரீனா இருக்கிற லீஃப் இஸ் கிரீன் பிகாஸ் ஆஃப் குளோரோஃபில் இப்படி எல்லாம் தான் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ க்ரோ ஆகுது பிகாஸ் ஆஃப் சன் அப்படிதான் நினைச்சோம். பட் அதுல உள்ள ரசம், அதோட டேஸ்ட் கொடுக்கறது இது சந்திரனோட ஒளினால அப்படின்னு எவ்வளவு எல்லாம் படிக்கிறோம் இல்லையா? நமக்கு வந்து இந்த சயின்ஸ் கண்டுபிடிக்கலையே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. 15.14 நிறைய அப்படியே தோணும். அதெல்லாம் கொஸ்டின்ஸ்ல வரும். அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆஸ்ரிதः பிராணாபான சமாயுக்தः பச்சாம் அன்னம் சதுர்விதம். 4 விதமான வந்து இது இருக்காம். என்னது சாப்பாடு நம்ம இது பர்பட்லாம் போட்டிருக்கு. ஒண்ணு வந்து நக்கிறது. ஒரு சில ஐட்டம்ஸ்ல எப்படி சாப்பிடுவோம்? நக்கிதான் சாப்பிட முடியும். ஒரு தேன் ஒரு பஞ்சாமிர்தம் கொடுத்தாலும் எப்படி அப்படி குடிக்க முடியாது. எப்படி நக்கதான் வேணும், வேற வழி இல்லை. சிலதெல்லாம் நக்கி, அப்புறம் சிலதெல்லாம் உறிஞ்சு குடிக்கணும், சிலதான் கடிச்சு சாப்பிடணும், விழுங்கணும். அப்புறம் என்ன இருக்கு ஒண்ணு உறிஞ்சி சப்பி இது சப்பறது. அப்புறம் என்னது சப்பறது, உறிஞ்சறது, கடிச்சு சாப்பிடுறது. அப்புறம் என்னது இன்னும் ஒண்ணு கூட விட்டு போயிடுது. இதுல போடல. குடிக்கிறது அதுதான் உறிஞ்சறது சொன்னேனே. உறிஞ்சறது தானே குடிக்கிறது. ஓ சும்மா ஓகே, குடிக்கிறது விழுங்குறது தானே சொன்ன. கடிச்சு விழுங்குறோம். அப்ப என்ன இருக்கு? பர்பட்ல இருக்கு. எல்லாரும் புக் எல்லாம் வாங்குங்க. தமிழ் புக்கை வாங்கி படிச்சோம். இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்கு, அதே தான் கொடுத்துருக்கு. பட் தமிழ் இன்னும் நல்லா புரியுது. எல்லார்ட்டையும் பகவத்கீதா புக் இருக்கும். ஆனா என்ன இப்ப லெவல் 1 கம்ப்ளீட் பண்ணி லெவல் 2 போறீங்க. அதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதனால சொல்றேன். சோ எல்லா உயிர் வாயுகளின் உடலில் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். அது நம்ம வந்து ஒரு வயிற்றுக்குள்ள ஒரு அக்னி இருக்கு இல்லையா? அந்த அக்னினால்தான் அது வந்து டைஜஷனே ஆகுது. அந்த இல்லைன்னா அந்த அக்னி யாரு மூட்டுறா? பகவானோட செயல் தான் எல்லாமே. சோ எவ்ரிதிங் வித்தவுட் காட் ஒண்ணுமே இல்லை. நம்ம வந்து சுவாசம் விடுறதும் சரி, அந்த எனது உள் சுவாசம் வெளி சுவாசம் எல்லாமே அண்ட் இந்த மாதிரி அக்னி ஃபார் டைஜஷன் இது எல்லாமே அவரோட தயவால தான் நடக்கிறது. எஸ், இது யாரு? சரவண ஜோதிமா படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வஸ்ய சாகம் ஹ்ருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞான அபோஹனம் ச வேதைஸ சர்வைர் அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத்வேத விதேவ சாகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் எல்லாருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். இப்ப இங்க பாக்கலாம், ஒருத்தர் குக் பண்றா, அப்ப எல்லாருடைய இதயத்திலும் அவர் இருக்கார். ஒரு ஜென்ரலா அதுலதான் இருக்காங்க. எல்லா உயிர் வாயுகள்லயும் இருக்காரு அப்படின்னு. என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் எல்லாமே உண்டாகிறது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இது குக்கிங் போட்டிருக்கா. யூ கேன் டேக் த எக்ஸாம்பிள் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம். அவருக்கு அந்த எக்ஸாமினேஷன் ஹால்ல வந்து டென்ஷன்ல எல்லாம் மறதியாச்சுன்னா என்ன பண்ண முடியும்? எழுத முடியாது. மறதி கொடுக்கறதும் பகவான் தான். நினைவு சக்தி அவர் தான் கொடுக்கிறார். அப்புறம் என்னது அறிவு எல்லாமே அவர் தான் கொடுக்கிறார். இப்ப இவெல்லாம் குக்கிங் பண்றது இஸ் நாட் ஈஸி டாஸ்க் இல்லையா? பகவானுக்கு வந்து பிரசாதம் பண்ணணும். அது டன் கணக்குல பண்ணோம்னா எவ்வளவு உப்பு போட்டோம், எவ்வளவு காரம் போட்டோமா இல்லை 4 பேர் சேர்ந்து வேலை செய்யறாங்க. நேற்றுக்கு தான் பிரபுஜி இதை எடுத்தார் அந்த கிளாஸ். நான் நம்ம கிளாஸ் முடிஞ்சு அதை அட்டென்ட் பண்ணிட்டு இருந்தேன். நான் நம்ம கிளாஸ் நேற்றுக்கு சீக்கிரம் முடிஞ்சுக்கிட்டோம். ஆமா, 8:30 முடிஞ்சுது. அப்ப நான் அதை அட்டென்ட் பண்ணிருந்தேன். இந்த சாப்டர்ல தான் எடுத்துட்டு இருந்தாரு. அவர் வேற விதமா எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. குக்கிங்ல எவ்வளவு எல்லாம் நான் இதுக்கு முன்னாடி குக்கிங்கை பத்தி எல்லாம் சொல்லியிருந்தேன். ஆனா அவர் அந்த எக்ஸாம்பிள் சொன்னார். குக் பண்றதுலயே வந்து இவ்வளவு ஐட்டம்ஸ் எல்லாம் பண்றாங்க, டேஸ்ட் பார்க்க முடியாது. எப்படி கணக்கோடு போடுவா? ஒரு நினைவு சக்தி இருக்கணும். 4 பேர் வேலை பண்றா. 4 இங்க காட்டியிருக்க 3 எத்தனை பேர் ஒரு பெரிய பெரிய கோயில் எல்லாம் பார்த்தா எவ்வளவு பேர் வேலை பண்ணுவா? எப்படி கரெக்டா அது முடியறது? இருக்கார் பகவான் இருக்கார். கரெக்டா அந்த வந்து சரியா கணக்கா அதுக்கு கரெக்டா போடுவாங்க அப்படின்னு. சோ இந்த ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் எல்லாம் அவர் தான் கிரியேட் பண்றார். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் இதுல எல்லாம் என்னெல்லாம் கொடுத்துருக்கு? பகவானை பத்தி தான் கொடுத்துருக்கேன். எல்லாம் ஸ்கிரிப்சர்ஸ் இஸ் ஆஃப் காட் தான்.
அண்ட் உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் நானே. இதெல்லாம் கிரியேட் பண்ணதும் நான் தான், அது உள்ள படிக்கிறதும் நான் தான். யாரை பத்தி படிக்கிறோம்? பகவானை பத்தி. அண்ட் வேதங்களை அறிபவனும் நானே. இதெல்லாம் பண்ணி நம்ம ஒரு ஹோமம் பண்றோம்னா அது யாருக்கு போய் சொல்றது? பகவானுக்கு தான் போய் செய்யணும். எனி திங் நம்ம என்ன பண்ணாலும் எல்லாம் பகவானை விட்டு ஏதோ ஒரு செயல் பண்ணினோம், பகவானை விட்டு ஏதோ பொருள் இருக்குன்னா இல்லவே இல்லை. எல்லாத்தையும் பகவானுக்கு தான். எஸ் 15.16. சரவண ஜோதி மாதாஜி அண்ட் டவுன் பண்ணிட்டு அப்புறம் தான் பண்ணோம். இன்னும் யாரோ படிக்க பாக்யலட்சுமி மாதாஜி இப்படி லைட் வருது, படிங்கோ. படிக்கிறா? இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. என்னாச்சு? द्वाव इमाव पुरुषलोके सरेशाचर एव च शर सर्वाणि भूतानि कूटस्थोपर पशु शर उच्यते. शर उच्यते போட்டிருக்கு. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளன. தவறக்கூடியவர்கள் எங்க இருக்காங்க? இந்த உலகத்தை தான் இருப்போம். தவறு இழைக்காதவர் எங்க இருக்கார்? இங்க ஆன்மீக உலகத்துல இருக்கா? ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும் ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். உத்தம புருஷஸ்வன்ய பரமாத்மேத்யதாகிருதः யோ லோகத்ரயம் ஆவிஷ்ய விபர்த்த யவ்யய ஈஸ்வரः. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். பகவான் இருக்கார். இதெல்லாம் தவறக்கூடியவர் கீழே இருக்கா, தவறாதவர் மேல இருக்கா. இதெல்லாம் 3 உலகம்னா என்னது? மேலுலகம், கீழ் உலகம், நடுவில் நம்ம வர்த்திருக்கேன். அது எல்லாத்தையும் அவர் தான் நுழைந்து எல்லாரையும் காத்துட்டு இருக்கார், காப்பாத்துறார். காத்துனா நாட் வெயிட்டிங், காப்பாத்துறார். யஸ்மாக்ஷரமதிதோ அஹம் அக்ஷராதபி சோத்தமஹ அதோ அஸ்மி லோக்ய வேதேச்ச பிரதித புருஷோத்தமஹ. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமனானவன் என்பதாலும் உலகில் வேதங்களில் நான் அந்த புருஷோத்தமராக கொண்டாடப்படுகின்றேன். நான் தான் திரும்பி அதே சொல்ல வந்தேன். அவர் திவ்யமானவர். அப்புறம் தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் இந்த கூட்டத்துல அவர் அப்பாற்பட்டு இருக்கார். அவர் இதெல்லாம் பந்தப்பட்டுக்கவே மாட்டாரு. நான் உத்தமானவன் அப்புறம் திவ்யமானவன் என்பதால் இந்த உலகில் உள்ள வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க. கிருஷ்ணா. यो हरे कृष्ण माता जी. यो माम एवं असम्मूढो जानाति पुरुषोत्तमं स सर्वविद भजति माम सर्वभावनो भारत. हरे कृष्ण. நன்னா படிச்ச. லாஸ்ட்ல மிஸ்டேக் ஆயிடுச்சு. பாவேன பாரத நன்னா படிச்ச. ஓகே. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். யார் பகவானை நல்லா புரிஞ்சுட்டு இருக்கானோ எல்லா ஃபேக்ட்ஸும் தெரியும். அவன் இருந்தாலும் அதெல்லாம் தெரிஞ்சுட்டு பகவான் வழிபடுறான்னா என்ன அர்த்தம்? டோட்டல் சரண்டர். இஸ் தி கிரேட். பகவான் தான் கிரேட், பகவான தான் எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் டோட்டலா சரண்டர் ஆயிட்டு அவன் பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். பக்தி தொண்டுன்னா அதெல்லாம் 9 இது நம்ம சொன்னோமே, நவவித பக்தி. என்ன வேணா பண்ணலாம். இந்த மாதிரி பகவத்கீதை நீங்கள்லாம் கிளாஸ் அட்டென்ட் பண்றது இவ்வளவு கஷ்டப்பட்டு கஷ்டம் தான் இல்லையா? ஒரு கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணணும். ஒரு ஆஃப்டர் ஏஜ்னா என்னன்னாக்கா ஸ்கூல் டேஸ் வாஸ் டிஃப்ரெண்ட். அவ்வளவு பொறுப்பு கிடையாது. ஏதோ பேக் மாட்டின்னு போவோம் வருவோம் ஜாலியா. இதே ஒரு ஃபேமிலி உமன் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம். அப்போ அதெல்லாம் விட்டுட்டு நீங்கெல்லாம் கரெக்டா அட்டென்ட் பண்றேன்னா அது பகவானோட இதுதான். உங்களுக்கு ஆசையும் இருக்கு, பகவான் நிறைவேற்றி கொடுக்குறாரு. சோ அது அந்த பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்றது இஸ் ஒன் ஆஃப் த டிவோஷனல் சர்வீஸ் தான். காதால கேட்டுருக்கள், ஜப்பா பண்றல், இது எல்லாமே டிவோஷனல் சர்வீஸ். எஸ் சரவண ஜோதி மாதா படிங்க. லாஸ்ட் இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயானக ஏதத் புத்வா உக்திமான் ஸ்யாத் கிருத கிருத்யஸ்ச பாரத. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
வந்து அவ்வளவு கான்பிடென்ஷியல் நாலேஜ் சொல்றாரு. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. இது இப்ப இவ்வளவு சொன்னாரே, இதுதான் ரகசியமான பகுதி. பாவமற்றவனே தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். இதை நல்லா புரிஞ்சுட்டோம்னாக்கா, ஆனா ஒரு வாட்டி எல்லாம் படிச்சா புரியாது. ஏன்னா புரியுறா போல இருக்கும். 18 days முடிஞ்சாச்சுன்னா திரும்பி மறந்து போயிடும். அதனால திரும்பி திரும்பி அதை வந்து ஹேமர் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம வந்து திரும்பி ஒரு கிளாஸ் அட்டன் பணம் இல்ல காசு இல்லை, என்ன டைம் தான் வேணும். டைம் எடுத்து இந்த 7 மணி டைம் சரியில்லையா, 3 மணி எடுக்கலாம், ராத்திரி 9 மணி இருக்கு, காத்தால 6 மணி. திரும்பி திரும்பி ஏன் சொல்றேன்னா, யூ டோன்ட் கெட் கன்ஃபியூஸ். 7 மணிக்கு முடியாது, 7 மணிக்கு முடியாது, வேண்டாம் இந்த 7 மணி வேண்டாம். ராத்திரி இருக்கு 9 மணிக்கு ரிலாக்ஸா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அழகா உட்காந்து படிக்கலாம். இல்ல காத்தால ஏர்லி மார்னிங் லிசன் டு ஆல் தட் ஸ்கிரிப்சர்ஸ், வெரி நைஸ், அதுவும் நல்லா இருக்கும். இல்ல 3 மணிக்கு ரிலாக்ஸா படிக்கணும்னா அதுவும் பண்ணும். டிஃப்ரெண்ட் டைமிங்ஸ் எல்லாம் டிவோட்டிஸ்க்கு வேண்டிதான் இந்த மாதிரி டைமிங்ஸ் எல்லாம் கொடுத்து நிறைய பேர் இப்ப வந்து சேவையில இறங்கியிருக்காங்க. அதனால யூ ஆல் ஷுட் பார்ட்டிசிபேட். ஓகே, இது வந்து ஓகே. நாரதரோட ஒரு ஸ்டோரி இருக்குன்னு சொல்லுங்க. வந்து நாரதரோட ஒரு ஸ்டோரி. ஓகே, ஒரு நாள் பிரம்மாவோட பிள்ளைதான் நாரதர். ஓகே, ஒரு நாள் பிரம்மா நாரதரை திருமணம் செய்து கொள்ளும்படி அறிவுறுத்தேன். இப்போ பிரம்மாவோட வேலை என்ன, இது ப்ராஜெக்ட் இது என்னது கிரியேட் பண்ணும். நிறைய மனுஷெல்லாம் பிறக்கணும். அப்பதானே ஒரு உலகம்னு சிருஷ்டிச்சாச்சுன்னா நிறைய பேர் பிறக்கணும். அது அப்பதானே ஜனங்கள் இந்த ஜனத்தொகை இன்க்ரீஸ் ஆனமே. அப்போ பிள்ளைகிட்ட சொல்ற, நீ வந்து இது இங்கேதான் ஆரம்பிக்கணும். சாரி, கிருஷ்ணரின் சிறந்த பக்தராக இருந்த பிரம்மாவின் மகன் நாரதர் இறைவனிடமிருந்து ஒரு வீணையை பெற்றார். ஓகே, அவர் ரொம்ப பக்தனா இருந்தனால ஒரு கிஃப்ட் கிடைச்சது. பகவான் வந்து வீணை, அது வீணை மாதிரி இல்ல பாக்குறதுக்கு, ஆனா வீணைதான் கொடுக்குறாரு. உங்களுக்கு டிராயிங்ல மிஸ்டேக் பண்ணிருக்கான். அப்ப ஒரு நாள் என்னாச்சு, பிரம்மா சொல்ற நாரதாவை, நீங்க வந்து திருமணம் பண்ணி, அவரா மூட் என்ன இருக்கு, ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் நாராயணா நாராயணா சொல்லிட்டு இருக்காரு. அவரை போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கோனாக்கா அவருக்கு எங்க மூட் இருக்கும். அப்ப அவர் என்ன சொல்ற, தவறான தொடர்பு பயம். அவருக்கு அந்த பயம், ஐயோ வேண்டாம், அப்புறம் நான் வந்து பகவான் எல்லாம் மறந்து போயிடுவேன். தவறான தொடர்பு பயம் காரணமாக நாரதர் திருமணம் செய்து கொள்ள மறுத்து விட்டார். ஆத்திரமடைந்த பிரம்மா நாரதரை காந்தர்வனாக பிறக்கும்படி சபித்தார். அப்பெல்லாம் அப்படித்தானே, நினைச்ச கோபம் வந்து ஒரு சாபம், அது பலிக்கவும் செய்யணும். அவெல்லாம் அவ்வளவு புண்ணியாத்மா. அப்ப அவர் வந்து காந்தர்வனா பிறந்துட்டார். ஓகே, இது செகண்ட் ஜென்மம். உபபரிவகனாக பிறந்த நாரதர் அரை தெய்வ உருவர்களுக்காக பாடினார். அப்ப இந்த மாதிரி ஒரு மேளம் எல்லாம் கொட்டி ஆடுற வாழ்க்கையில ஒரு இது என்னது கொட்டிட்டு வாட்டவர் மியூசிக் எல்லாம் பண்ணி இந்த மாதிரி பண்ணார். ஒரு நாள் அவர் இளம் நடன கலைஞரின் மாயையால் அவர் தனது தாளத்தை தவறவிட்டார். நாரதரை ஒரு சூத்ராவின் மகனாக பிறக்குமாறு அரை தெய்வங்கள் சபித்தார். என்ன நீ ஒழுங்கா இவாளெல்லாம் ஆடின்னு இருக்க, உங்க தாளம் என்ன தப்புறது அப்படின்னு. அவருக்கு தியானம் இவர்கிட்ட போயிடுத்து, டான்ஸ் ஆடுறவர்கிட்ட போயிடுத்து. தாளம் தப்பினோன்னு அவ இந்த அப்படி சாபம். அடுத்தது நீ என்ன போவை, சூத்ராவின் மகனாக, சூத்ரானாக ஒரு பணிக்காரி, ஒரு வேலைக்காரியோட மகனாக பிறக்குமாறு அரை தெய்வங்கள் யாரு, டெமிகாட்ஸ் வந்து பிறக்குமாறு அவருக்கு வந்து சபிச்சுள்ளா. அப்புறம் மூணாவது ஜென்மத்துல என்னது, பனிப்பெண்ணின் மகனாக பிறந்ததால் நாரதருக்கு சதுர்மாஸ்னு வரும் நடுவில், அந்த ஜூலை ஆகஸ்ட் அந்த டைம்ல, அந்த டைம்ல என்னன்னாக்கா இவெல்லாம் வந்து யோகிகள்லாம் வந்து they won't travel, ஒரே இடத்துல இருந்து பூஜை பனஸ்காரம் பண்ணிட்டு இருப்பான். சோ அவ வைணவர்களுக்கு சேவை செய்ய அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. இறைவனின் மீது கலப்படம் இல்லாத அன்பின் காரணமாக அவர் நாரதராக மறுபிறவி எடுத்து பிரபுக்களின் மகிமையை என்றென்றும் பாடினார். அப்புறம் வந்து இது என்னன்னா, அவளுக்கு வந்து கைங்கரியம் பண்ணி அவ சாப்பிட்ட எச்சத்தை எல்லாம் சாப்பிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணார். ஸோ இட்ஸ் ஆல் சோ நைஸ். எச்சம்னா என்ன அர்த்தம், இப்ப நமக்கு பகவானுக்கு எல்லாம் அர்ப்பணிக்கிறோம், பகவான் எச்சம் தான் சாப்பிடுறோம். ஏன்னா நமக்கு அந்த ஒரு இது இருக்கு, பகவானுக்கு அர்ப்பணிக்கிறோம்னு என்ன அர்த்தம், அவர் கண்ணால பார்த்ததாலே போறோம், அவர் சாப்பிட்ட உண்ட மிச்சம் அதுதான் நம்ம சாப்பிடுறோம். அண்ட் தட் இஸ் வாட் இஸ் குட் ஃபார் அஸ். இப்ப என்ன நம்ம சமைச்சாலும் ஃபர்ஸ்ட் பகவானுக்கு பண்ணூர்ல பண்ணி தான் நம்ம வந்து சாப்பிடணும். சோ அந்த மாதிரி இவர் வந்து நல்ல சங்கத்துல இருந்து எல்லாம் சேவையெல்லாம் பண்ணிட்டு அவ சாப்பிட்டதெல்லாம் அதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அடுத்த ஜென்மத்துல அவர் வந்து நாரதராக பிறந்து பிரபுக்களின் மகிமையை என்றென்றும் பாடினார். பிரபுன்னு யாரு, நாராயணனார். நாரத முனி ஒரு குருவாக பணியாற்றினார். நிறைய பேருக்கு குருவா இருந்து அவர் வந்து இது வழிகாட்டி கொடுத்திருக்கார். பிரகலாத் மகாராஜா, துருவ மகாராஜ், மிருகாரி வேட்டைக்காரன், வியாசதேவர் மற்றும் நேற்றுக்கு தான் பார்த்தோம்னு நினைக்கிறேன் இல்லையா, வியாசதேவர் மற்றும் இன்னும் பல நிறைய பேருக்கு வந்து குரு மாதிரி ஆகி வழிகாட்டி கொடுத்தார். ஆயிடுச்சு. இப்படியாக 15வது சாப்டர் முடிவடைந்தது.